Brahman Venkatanatharya Kavitar Kikakesari Vedanta Acharya Vadyome Sannidhattam Sadakhrati Jnananda Mayam Devam Nirmalas Patitakatim Adharam Sarva Vidyanam Hayagrivam Upasmake Ramanuja Daya Patram Jnana Vairagya Bhushanam Venkatanatharyam Vande Vedanta Deshikam Lakshmi Nata Samharambham Nata Yamuna Madhyamam Yavaryantam Vande Guru Paramparam Yo Nitya Machyuta Padam Bhuja Yugma Rukma Vyamo Hatasta Ditarani Trinaya Mene Asmat Gurur Bhagavatosya Dayeka Sindhoho Ramanujasya Charanau Sharanam Prapadye Yat padam bhoruha dhyana vidvasta sesha kalmashaha vastutam upayatoham yamuneyam namamitam. 21, Leah, 9th chapter. Tetam bhuktva svarga lokam vishalam. Bhuktva svarga lokam vishalam. Shine punye martya lokam vishanti. Shine punye martya lokam vishanti. Shine punye martya lokam vishanti. Evam tayi dharma manu prapannaha. Tayi dharma manu prapannaha. Anuprapannaha pirikiche anga visarga vandrom seta venda gata gatam kama kama labhante gata gatam kama kama labhante gata gatam kama kama labhante adavada angala visarga irukku actually trayi dharma anuprapannaha gata gatam kama kama labhante ana adu sandhinala and visarga la poyidu ana solluche namba Ananyas chintayanto mam. Ananyas chintayanto mam. Ananyas chintayanto mam. Ye janah paryupasate. Ye janah paryupasate. Ye janah paryupasate. Anda orang nak sulit dekat tuan mana berita? Ananyas chintayanto mam. Ye janah paryupasate. Tesham nityabhiyuktanam. Tesham nityabhiyuktanam. Tesham nityabhiyuktanam. Yogakshemam vahamyaham. Yogakshemam vahamyaham. Yogakshemam vahamyaham. Ye pyanya devata bhaktaha. Ye pyanya devata bhaktaha. Ye pyanya devata bhaktaha. Yajante shraddhayan vitaha. Yajante shraddhayan vitaha. Yajante shraddhayan vitaha. Tepi mameva kaunteya. Tepi mameva kaunteya. Tepi mameva kaunteya. Yajantya vidhi purvakam. Yajantya vidhi purvakam. Yajantya vidhi purvakam. Tiyona matilla. Bhagavad Gita famous ayirtha na adu sonna da adu varuke jayantam manaste aham hi sarva yajnana aham hi sarva yajnana aham hi sarva yajnana ho ta cha prabhu revacha ho ta cha prabhu revacha ho ta cha prabhu revacha natumam abhijananti natumam abhijananti natumam Tatpena tascavantite Tatpena tascavantite Tatpena tascavantite Yanti deva Yanti deva vratha devan Yanti deva vratha devan Yanti deva vratha devan Pitrun Yanti pitru vrataha Pitrun Yanti pitru vrataha Pitrun Yanti Bhutani yanti bhutejyaha Bhutani yanti bhutejyaha Bhutani
யாந்தி மத்யாஜினோபி மாம் யாந்தி மத்யாஜினோபி மாம் யாந்தி மத்யாஜினோபி மாம் பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்த்யா ப்ரயச்சதி யோ மே பக்த்யா ப்ரயச்சதி யோ மே பக்த்யா ப்ரயச்சதி ததஹம் பக்த்யு ததஹம் பக்த்யுபஹிருதம் ததஹம் பக்த்யுபஹிருதம் ததஹம் பக்த்யுபஹிருதம் அஷ்நாமி ப்ரயதாத்மனஹ அஷ்நாமி ப்ரயதாத்மனஹ அஷ்நாமி ப்ரயதாத்மனஹ யத் கரோஷி யதஷ்நாஸி யத் கரோஷி யதஷ்நாஸி யத் கரோஷி யதஷ்நாஸி யத் ஜுஹோஷி ததாஸி யத் யத் ஜுஹோஷி ததாஸி யத் யத் ஜுஹோஷி ததாஸி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய யத் தபஸ்யசி கௌந்தேய யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்பணம் தத் குருஷ்வ மதர்பணம் சுபாசுபலைரேவம் மோக்ஷ்யசே கர்ம பந்தனைஹி சந்நியாஸ யோக யுக்தாத்மா விமுக்தோ மாமுபைஷ்யசி சமோஹம் சர்வபூதேஷு நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ நமே த்வேஷ்யோஸ்தி ந ப்ரியஹ மகிதேஷு சாப்யஹம் அபி சேத் சுதுராசாரோ அபி சேத் சுதுராசாரோ அபி சேத் சுதுராசாரோ பஜதே மாமனன்ய பாக் பஜதே மாமனன்ய பாக் பஜதே மாமனன்ய பாக் சாதுரே வசமந்தவ்யஹ சாதுரே வசமந்தவ்யஹ சாதுரே வசமந்தவ்யஹ சம்யக் வ்யவசிதோ ஹி ஸஹ இருபத்தி ஒன்னு பார்க்கணும் நாலு இருக்கு ஆனா அந்த நாலுல கடைசியில பெரிய கமெண்ட்ரி இதுல 34 கமெண்ட்ரி ஜாஸ்தி என்ன என்ன பார்க்குறேன் முடிஞ்சிருக்கும் சாண்டிங்கையும் அர்த்தத்தையும் ஒரு பேரலாக கொண்டு போனால் கோவனே பண்ணது ஈஸியாக இருக்கும் பார்த்தது அதுக்காக தான் பயன்படுது 9வது அத்தியாயம் பகவத்கீதையில் பாஷ்யக்காரருடைய கீதா பாஷ்யத்தை நம்ம அனுசந்தானம் பண்ணிட்டு வரோம் அர்த்தத்தை பார்த்துட்டு வரோம் அதில் கடைசியாக பார்த்தது என்னன்னு கேட்டால் தன்னுடைய பிரபாவத்தை சொல்லிட்டு வரார் அகம் கிரத்து அகம் யஜ்ஞா 16 சொன்னார் பிதா அகம் அஸ்ய ஜகதஹான்னு 17 சொன்னார் கதிஹி பர்த்தா பிரபுகு சாட்சின்னா 18 சொல்லிட்டார் மேலே தபாமியகம் அகம் வருஷம் நானே தப்பிக்கிறேன் நானே மழையும் பெய்கிறேன் நானே அந்த மழையை பெய்யாமல் பண்ணுறேன் எல்லாம் நான் தான் பண்ணுறேன்னு சொன்னார் பெய்ய விடாமல் பண்ணுறேன்னு நானே அமிர்தம் நானே எல்லாம் சாதிச்சார் சாதிச்சுட்டு இப்போ டிஃப்ரென்ஸை காட்டணும் பக்தாளுக்கும் எல்லாருமே பக்தா தான் எந்த பலனை சொல்லப்படுறது எந்த பலனை வேண்டி பகவானை வழிபட்டாலும் அவன் பக்தன்தான் இருந்தாலும் ஞானியும் ஒருத்தர் இருக்கான் ஞானின்னு சொல்லிட்டு அவன் பக்தன்னு அர்த்தம் இல்லை அந்த பக்தாலேயே ஒரு விசிஷ்டமான பக்தன் ஏன்னா அவனுக்கு பகவானை தவிர வரணும் வேண்டாம் இப்போது லோகத்தில்
பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம ஆசைப்படுறோம் அடையிறதுக்குன்னு சொன்னால், அந்த ஆசைப்படுற விஷயம் ஒன்று, நம்ம எதை கொண்டு அந்த விஷயத்தை அடைய போகிறோமோ அது வேறையாக இருக்கும். ஒரு ஊருக்கு போகிறோன்னு சொன்னால் வச்சுக்கோங்க, ஊருக்கு போகிறது தான் நமக்கு, அதுதான் நமக்கு லட்சியம். ஆனால் அந்த ஊருக்கு போகிறதுக்கு ஊரே இங்கே வராது, ஃப்ளைட்டை பிடிச்சி அங்கே போய் இறங்குறோம். அப்போ ஃப்ளைட் தான் உபாயமாக இருக்குது, ஊர் டெஸ்டினேஷனாக இருக்குது. ஆனால் பகவான் அடையிறதுக்கு வழி என்னன்னு கேட்டால் பகவானே தான், வேறு கிடையாது. அதுக்கு அந்த காலத்தில் என்ன சொல்லுவான்னா, யானையை உதாரணமாக சொல்லுவாள். யானை மேலே ஏறுறதுக்கு என்ன வழினா, அந்த யானை கோஆப்ரேட் பண்ணால் தான் ஏற முடியும். அந்த யானையே குனிஞ்சின்னு ஏறு அப்படின்னு சொன்னால் யானை ஏற முடியும். அது அந்த காலம். இந்த காலத்தில் சொல்கிறதா இருந்தால், இந்த ஃப்ளைட்டு இல்லை ஷிப்லாம் இருக்குது பாருங்கள், ஷிப்பு வந்து இதில் நிற்கும், ஹை சீஸில் நிற்கும். அப்போ அந்த ஷிப்லேயே ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்மக்கிட்ட வந்தால் தான் அதில் போக முடியும். ஷிப்பே நம்மளை ஏற்றுனாலும் உள்ளுக்குள்ளே போக முடியும் அவ்வளோ பெரிய ஷிப்பில். அது மாதிரி இப்போ ஃப்ளைட்லாம் கூட பார்த்தோம்னா, அந்த படியெல்லாம் அந்த ஃப்ளைட்லேருந்தே படி வெளில வருது. அப்போ அதுலேருந்து அதுவே வந்து அதுவே கொண்டு போனால் தான் உண்டு. அது மாதிரி இருக்கக்கூடியது இந்த சமாச்சாரம். அப்போ அப்படிப்பட்ட பக்தாள்னு கேட்டால், அவளுக்கு பகவானே வழி, பகவானே லட்சியம், உபாயம் உபேயம்னு சொல்லுவோம். கைவல்யார்த்திக்கு அப்படி இல்லை, அவன் லட்சியமானது கைவல்ய அனுபவம், ஆனால் உபாயம் பகவான். அர்த்தார்த்திக்குன்னு கேட்டால், அவனுடைய லட்சியமானது இழந்ததை திருப்பி அடைகிறதோ இல்லாட்டி இல்லாததை பெறுறதோ அவனுக்கு, அதான் லட்சியம். ஆனால் அதுக்கு உபாயம் வந்து பகவான். அப்போ உபாயம் வேறு, உபயம் வேறு அவளுக்கு. ஆனால் ஞானியாக இருக்கானே அவனுக்கு, ரெண்டும் ஒன்று தான், அவனுக்கு ரெண்டும் ஒன்று தான். அப்போது 20 வித்தியாசத்தை காட்டுறார். மிச்ச பேருக்கும் காமகாமாகான்னு பேர், காமகாமாகனா வேறு ஏதோ ஆசைகளை அடையிறதுக்காக பகவானை உபாசிக்கிறவ. அவளுக்கும் பக்தனுக்கும் இல்லை ஞானிக்கு என்ன விசேஷம் கேட்டால், அப்போ எப்பவுமே நமக்கு கவுண்டர் எக்ஸாம்பிள்ஸ் தெரியணும். இதுதான் அப்படின்னு சொன்னால், இது இல்லாதது எதுன்னு சொன்னால் டிஃப்ரென்ஸ் தெரியும் நமக்கு. ஒரே விஷயத்தையே சொல்லிட்டு இருந்தால் வச்சுக்கோங்க, நம்மளால் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ண முடியாது. இதுதான் இந்த விஷயம், இது இல்லாதது இது அப்படின்னு சொன்னால் நம்ம டக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணலாம். அது மாதிரி இப்போ அவாலாம் என்ன கதி அவளுக்குன்னு கேட்டால், 20 பார்த்தோம், த்ரைவித்யா மாம் சோபமாக சோமபாக பூத்த பாப்பாக யஜ்ஞேஹி இஷ்டுவா ஸ்வர்க்கத்தின் பிரார்த்தையந்தே. ஸ்வர்க்கத்துக்கு போகிறதுக்காக என்ன பண்ணுறாபா, த்ரைவித்யாகான்னு சொன்னால் மூன்று வேதங்கள், அந்த மூன்று வேதங்களுடைய கர்மகாண்டத்தை மாத்திரம் அத்தியனம் பண்ணிட்டு அதில் தான் அவளுக்கு புரி. ஏன்னா இப்போ வேதமானது ரெண்டாக பிரிக்கப்பட்ட, நிறைய பல வகையில் பிரிக்கலாம் வேதத்தை. ஒரு வகை என்னன்னு கேட்டால், பூர்வ பாகம் உத்தர பாகம் பேர். பூர்வ பாகத்தில் வந்து கர்மகாண்டம் பேர். கர்மகாண்டம் சொன்னால், இப்போ என்ன என்ன நமக்கு என்ன அடையணுமோ அந்த அடையிறதுக்கு உண்டான வழிகள் அது சொல்லும். இப்போ சொர்க்கம்னு ஒன்று இருக்குது, அதாவது முதல்ல நமக்கு தெரியாத விஷயங்கள் சொல்கிறது முதல்ல இதெல்லாம் இருக்குதுன்னு. இப்போ ஸ்வர்க்கம் இருக்கா இல்லையான்னு கேட்டால் நம்ம வந்து என்ன சொல்லுவோன்னு கேட்டால் இருக்குதுன்னு சொல்லுவோம். எப்படி தெரியும் கேட்டால், வேதத்தை சொல்லியிருக்கு பெரியவாலாம் சொல்கிறேன் அவ்வளோதான். அமெரிக்கா இருக்கான்னு கேட்டால் நம்ம போய் வேதத்துக்கெல்லாம் தேட வேண்டாம், அமெரிக்காட்டது எங்கே தாக்க நமக்கே தெரியும். இப்போ அப்போ நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இருக்குதுன்னு சொல்லி அது எப்படி அடையலாம்னு சொல்கிறது வேதம். இல்லை வேறு சில விஷயங்களில் இப்போ புத்திர பாக்கியவனமாக இருக்கும், இல்லை வந்து ஆடு மாடு பசு இத்தியாதிகள்லாம் வெல்த்லாம் வேணும்னா, அப்போ அதுக்கு உண்டான யாகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணால் அதெல்லாம் கிடைக்கும்னு சொல்கிறான். ஸ்ரத்தையாக பண்ணால் இன்றைக்கும் சில பேருக்கு அதெல்லாம் பண்ணி கிடைக்கும் தான் இருக்குது, நமக்கு தான் ஸ்ரத்தை போடல. இல்லை பண்ணுறவா பண்ணி எல்லாமே இருக்குது, இல்லை பண்ணி வைக்கிறவா பண்ணுறவா எல்லாமே இதில் அடக்கம். யாரோ சொன்னால் ஒருத்தர் ஆற்றுல சாதம் பண்ணிட்டு இருக்காளாம், என்ன மாமா உட்காந்து ஆற்றுல கர்த்தா உட்காண்டிருக்கார், கர்த்தாவும் நிறைய இடத்துல சத்தை இல்லாமல் இருக்கா, அதுக்காக நான் சொல்ல வரல இருந்துட்டில்ல, அது லட்சியம் இல்லை. அங்கே நடந்ததை மட்டும் சொல்கிறேன், எங்கே அவா மட்டும் யோக்கியமானு கேட்காதீங்க. அவாத்து மாமி இவ்வளோ டிவியை போட்டு அதை பழைய பாட்டெல்லாம் கேட்டுட்டு போயிட்டு போயிட்டு வந்துருக்காள பாட்டு பாடிட்டு, இங்கே மாமனாக இருக்கோ மாமியாக இருக்கோ சாதம் நடக்கிறது. அப்போ எப்படி இந்த கர்மால அந்த ஆத்ம மனுஷாலுக்கே ஸ்ரத்தை இல்லைன்னா? இல்லைங்க, வாத்தியார் இன்னொரு ஜோக் தருவார். ஒருத்தர் ஆஃபீஸ் போகணும்னு ஆகி ஆயிடுத்து, ஒன்று அன்னைக்கு தான் எல்லாம், அதாவது வாத்தியார் வந்த அன்றைக்கி தான் எல்லாமே தெரியும். நெத்திக்கிட்டோம் வேஷ்டி அவரே உடுத்தி விடுவார், நெத்திட்டு உட்காந்துருக்கார், உட்காண்டா ஏதோ எடுக்க சொல்வார் மாதிரி வந்து கையில் ஏதோ அதில் ஏதோ பண்ண காரியம் ஒரு வாழைப்பழத்தை கொடுத்தாராம். கொடுத்து ஏதோ அக்னேய சுவாகான்னு சொன்னோன்னே இவன் என்ன பண்ணான்ட்டபாலும் வாயில் போட்டுட்டாராம். வாயில் போட்டுன்னு இடப்ப உனக்கு இல்லாது அக்னிக்கிடான்னாலாம், உடனே வேணா அப்படியே எடுத்து போட்டுட்டானா, டே எச்சடா அப்படின்னாலா ஒன்று ஜலத்தை எடுத்து கொட்டுட்டானுமா, முடிஞ்சு போச்சு, அலம்பி சுத்தம் பண்ணிட்டேன். ஒரு வேடிக்கையாக சொல்கிறதான், நடந்துதான் நடக்க விசாரம் இல்லை இப்படி இருக்குது. அப்போ இப்படி ஸ்ரத்தையோடு ஒரு கர்மா பண்ணால் அதுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக பலன் கிடையாது. நிறைய பேர் அதில் சாதத்தை என்ன பண்ணுறாலும், ஆஃபீஸ் போனோம் 8 மணிக்குள்ளே ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு காத்தால 6:30 வந்து பண்ணிட்டுலாம் போகிறேன்.
இப்போ இது மாதிரிலாம் பண்ணால் எப்படி சொல்லுங்க, பலன் கிடைக்காது, வேறு மாதிரியே போகும். அப்போ இன்றைக்கும் கர்மாக்களை ஒழுங்காக பண்ணிட்டு இருக்க வாரத்தில் பார்க்கலாம் போனால் வாரத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டால் பெருமாள் எல்லாம் சுபிக்ஷமாக தான் வச்சுருக்காரு வாரத்தில். என்ன காரணம் கேட்டால் அந்த கர்மாவை ஸ்ரத்தையோடு அவெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் அந்த கர்மாக்கள்லாம் அந்தர்யாமி, அதாவது அந்த கர்மாக்கள்லாம் பலனை கொடுக்கக்கூடிய நெம்பெருமான் தான், அவன் தான் அதுக்கு எஜமானன். ஆக்சுவலாக அந்த கர்மா பிலாங்ஸ் டு ஹிம். ஆக்சுவலி அது பலனை கொடுக்க போகிறதும் அவன் தான், அதனால் ஆராதிக்கப்பட போகிறனும் அவன்தான்ற எண்ணத்தோடு யார் பண்ணுறாலும் அவளுக்கு தான் தன்னையே கொடுக்குறான், அதாவது மோட்சத்தை கொடுக்குறான். மிச்ச பேருக்கெல்லாம் அந்த கர்மாவுக்கு என்ன பலனோ அதை மட்டும் கொடுக்குறான், சொர்க்கமாக சொர்க்கம், பைசாவா பைசா, பிள்ளையா பிள்ளை, அந்த மாதிரி கொடுத்துட்டுருக்கான். அப்போ அப்படிப்பட்ட திரைவித்தியா இருக்காளனும் அவள் என்ன பண்ணுறா, அவெல்லாம் ஸ்வர்க்கத்துக்காக சில யக்கங்களை பண்ணுறான். பண்ணால் என்ன பண்ணுறாங்க கேட்டால், தே புண்ணிய மாசாத்தியாய சுரேந்திர லோகம் அஷ்ணந்தி, சுரேந்திர லோகத்தை இந்திரலோகத்தை அனுபவிக்கிறார்கள். திவ்யான் திவி தேவ போகான், வித்தியாசம் சொல்லணுமா இல்லையா, இப்போ இங்கே இருக்கிறது அங்கே போனாலும் இதே தான் சொல்லிட்டா அப்புறமா, அதனால் இங்கே இருக்கிற வித்தியாசம் இருக்கு, திவி அங்கே இருக்கக்கூடிய திவ்யமான போகங்களை அனுபவிக்கிறார்கள். இப்போ அனுபவிப்பானா அவளுக்கு ஏதாவது எண்டு உண்டால் அங்கேயே இருக்கலாம்னு கேட்டால் 21 சொல்கிறார், தே தம் புக்துவா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மத்தியலோகம் விஷந்தி. க்ஷீணே புண்ணியே, அவள் சம்பாதிச்சு வச்ச புண்ணியம் இருக்கணும், கிரீன் கார்டெலாம் கிடையாது அங்கே போனால், ஒர்க் பெர்மிட் தான், 2 இயர்ஸோ 3 இயர்ஸோ அது முடிஞ்சதுன்னா அப்புறம் திருப்பி அமைச்சிடுவோம், அதுதான் அந்த ஒர்க் பெர்மிட் இருக்கிற வரைக்கும் பண்ணலாம். ரெனியூவல் அங்கேயும் பண்ண முடியாது, திருப்பி இங்கே வந்து திருப்பி ப்ராசஸ்லாம் பண்ணி திருப்பியும் போகலாம். அது மாதிரி திருப்பியும் அந்த பலன் முடிஞ்சதுன்னா திருப்பி பூமியில் வந்து திரைவரணத்தில் போகிறது திருப்பி ஐக்கியமே திருப்பி சொர்க்கத்துக்கு போகலாம், பெரிய ப்ராசஸ் இதெல்லாம். அப்போ என்ன பண்ண, க்ஷீணே புண்ணியே, அவளுடைய புண்ணியம் பேலன்ஸ் காலியான பிரமா மர்த்தியலோகம் விஷந்தி, மறுபடியும் இங்கே தான் வரா. இப்போ டவுட் கேட்கலாம் ஒருத்தர், இப்போ சொர்க்க லோகத்தில் ஒரு வேளை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வரலாம் இல்லையா, அப்போ சொர்க்க லோகத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டா கூட அவளுடைய இது அது மாதிரி பீரியட் முடிஞ்சு எனக்கு இது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லை, எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு நான் திரும்பி போகிறேன் அப்படி வராதா, இல்லை இவளுக்கு பேலன்ஸ் காலியை பற்றி வரலாம்னு கேட்டால், விஷாலம் ஸ்வர்கலோகம் புக்துவா, ஸ்வர்கலோகம் பயங்கர விஷாலம், அதை அனுபவிக்கிறதுக்கு இருந்துட்டே இருக்கு, ஆனால் இவாளுக்கு பேலன்ஸ் போனதுனால இதை திரும்பி வர அப்படின்னு அதுக்காக சொன்னால், க்ஷீணய புண்ணிய மத்திலோகம் விஷந்தி. ஏவம் த்ரீதர்மம் அனுப்பிரபன்னாக கதாகதம் காமகாமாக லபந்தே, என்ன பண்ணுறா இப்படி இந்த வேதத்தை வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு அவள் ஆசைகளை அடையிறா, ஆசை பூர்த்தியாது திருப்பியும் பிறக்கிறா, திருப்பியும் அதுக்கு உண்டான காரியங்களை பண்ணுறா, இப்படியே அவள் வந்து வந்து போயின்னு இருக்கா, இதுவும் ஒரு வகையான அஜ்ஞானம்தான். சொர்க்கத்துக்கு உண்டான விஷயங்கள் சில இதை பண்ணணும், ஆமாம் அதுதான் அவளுக்கு இது. இப்போ புண்ணியம்ன்றது அது பெரிய விசாரம், ஆக்சுவலாக தீர்மானமாக சொல்ல முடியும்னு தோணலை, ஏன்னா இப்போ நம்ம புண்ணியம்னா என்னன்னு கேட்டுக்கோங்க, அது பெரிய சப்ஜெக்ட் ஆஃப் இது தான், டிஸ்கஷன் தான். இப்போ வேதத்தில் அதாவது இப்போ புண்ணியம்னு நேரில் பொதுவான புண்ணியத்தை சொல்கிறதா, இல்லை அந்த வேதத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு புண்ணியம் இருக்குமோ, அது மாதிரி இந்தியன் ருபியா இல்லை US டாலரா எதில் கரன்சி அந்த மாதிரிலாம் கூட இருக்கலாம். ஸோ அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம்தான். அவன் இப்போ பசுமாடு புள்ள கொடுக்குறான் ஒருத்தன், அதனால் சொர்க்கத்துக்கு போவானா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் தீர்மானமா இல்லை, சொர்க்கத்துக்கு உண்டான ஒரு என்ன அதுக்கு என்ன உபாயமோ அதுக்கு என்ன ஒரு லிமிட் இருக்கோ அந்த இது பண்ணால் தான் போக முடியும்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா புண்ணிய பாபம்ன்றதே வந்து நமக்கு ரெண்டு விலங்கு தான், சுக்ருத துஷ்கிருத ஷிங்கலாபியான்னு சுவாமி தேசியன் சொல்கிறார், இங்கேயும் சொல்கிறார். ஆனால் எதை கொடுக்குறதுன்னு கேட்டால் தியரிட்டிக்கலாக பார்த்தா சொர்க்ககாமம் விஜயதன் இருக்கு, ஜோதிஷ்டோமம் பண்ணு சொர்க்கத்துக்கு போகலான்னு அப்படி தான். அதில் உத்தம சுவாமி அவளுக்கு அதான் அதாவது அவள் கேட்டகரிக்கு இருக்குது, போரில் யுத்தத்தில் ஒருத்தன் வீர மரணம் அடைஞ்சான்னா அவன் வந்து புண்ணியத்துக்கு போகிறான், சொர்க்கத்துக்கு போகிறான் இருக்குது. அது என்னென்னது நமக்கு எக்ஸாஸ்டிவாக தெரியல. இப்போ கர்மயோகம் பண்ணல அதுக்கு பலன்லாம் பண்ணுறான் வச்சுக்கோ, ஏதோ ஒரு பண்ணுறாங்க ஒழுங்காக பண்ணிட்டுருக்கானா, மேபி அவனுக்கு அந்த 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 லோகத்துக்கு போய் போகக்கூடிய புண்ணியங்கள் இருக்கலாம். ஸோ அதனால் நமக்கு இதுதான் இது நமக்கு தெரியறது, இன்னும் சில வழிகளும் இருக்கலாம் தெரியல, அது இன்னும் பெரியவாள் பார்த்து கேட்கணும் அதே இதில் என்னென்ன பண்ணான்னு. அந்த இந்த காலத்தில் யாராவது பண்ணிட்டு காலம் தெரியல, ஏன்னா யாரும் இப்போ சொர்க்கத்துக்கு இப்போ டிசைரே இல்லை இப்போ போகிறதுக்கு, ஆனால் யார் பண்ணுறான்றதை போய் கேட்டு பார்த்தா தெரியுமா இருக்கும். நிச்சயமாக உண்டு, நிச்சயமாக உண்டு, ஆமாம் ஆமாம். நமக்கு இப்போ எது மூலமாக புண்ணியத்தை சம்பாதிக்கிறோம் எது மூலமாக பாபத்தை சம்பாதி தெரியாத போய் நம்மளுடைய அடுத்த ஜென்மாவும் புண்ணிய பாபங்கள்லாம் தீர்மானிக்கிறது அது நிச்சயமான ஒரு விஷயம். பட் எதை இப்போது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம புண்ணியம் பண்ணோன்னு,
நமக்கு தெரியாது. அதை யார் கடைசியாக இப்போ நமக்கே தெரிஞ்சு எம்மே பண்ணிட்டுக்கோ வச்சுக்கோங்கோ, அப்படி இல்லையே விஷயம். அப்போ ஒருத்தன் புண்ணியத்தையே பண்ணிட்டு நம்ம அந்த கர்மானவம் பண்ணுறப்ப தவிர அது புண்ணியத்தில் போய் முடியறதா இல்லை பாவத்தில் போய் முடியாது நமக்கு தெரியாது. நல்லது பண்ணு நினைக்கிறோம், கெட்டதாக போய் முடியறது. ஐயோ நம்ம நினைக்க நல்லது பண்ணு நினைச்ச மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். இல்லை ஒருத்தன் கெட்டது பண்ணு நினைக்கிறான், அது புண்ணியத்தில் போய் விடுறது. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு இல்லைன்னு சொல்கிறேன். அதான் சுவாமி சொல்கிற உத்தம சுவாமி, இப்போ புருஷால் பண்ணுற கர்மாவில் ஸ்திரீகளுக்கும் பங்கு உண்டு. இப்போ யாக யக்கியம் பண்ணுறா வச்சுக்கோங்கோ, கேட்டு சொல்ல போகிறார் ஸ்திரையா ஐயா. ஸ்திரீயோ வைஷ்யா சதா சூத்ரஸ்தேபின்னு சொல்ல போகிறார், சூத்ராஸ்தேபின்னு என்ன சொல்ல வர்றாருன்னா, யாகம் பண்ணுறதுக்கு வேதாத்தியனம் பண்ணுறதுக்கு அவளுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை, ஆனால் அவளுடைய பர்த்தா பண்ணக்கூடிய யாக பலத்துக்கு இவாளுக்கும் பங்கு உண்டு. பர்த்தா ஸ்வர்க்கத்துக்கு போகிறதா இருந்தால் ஒன்பதாவது சாப்டர், இப்போ முதல்ல அதில் ஆறு சாப்டர் முடிஞ்சிருத்தது இல்லை, முதல்ல முடிஞ்சிருத்த பர்த்தா ஸ்வர்க்கத்துக்கு போனால் அந் அவன் பண்ண யாகத்தில் பங்கெடுத்துட்ட ஸ்திரீக்கும் ஸ்வர்க்கத்துக்கு போகலாமா? ஆனால் ஒரு டேஞ்சரஸ் கிளாஸ் இருக்குதுல்ல, ஏன்னா உடன்கட்டை ஏறணுமா, அதனால் ஸோ அவாவாக முடிவு பண்ணிக்கணும், உடன்கட்டை ஏறது முக்கியமா இல்லை சொர்க்கத்துக்கு போகிறது முக்கியமானு அந்த காலத்தில் சுவாமி எடுத்துக்காட்டுற. இதனால் அந்த காலத்தில் உடன்கட்டை ஏறி இருக்கலாம்னு, அதுக்காக ஏறணும்னு சொல்லலை, நம்ம ஆனால் புரிஞ்சுக்கணும் சாஸ்திரத்தை. அப்படி ஒரு இதனால் இருந்திருக்கலாம் அந்த காலத்தில், அப்போ அவன் போனோடனே இவனும் போகணும், போனால் ரெண்டு பேரும் ஒன்றா சொர்க்கத்துக்கு போயிட்டு அதை நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். அங்கேயும் போய் ஆசைப்படுவானே, அங்கே நான் தனியாக போய்க்கிறேன், அவன் தனியாக போட்டுனா தனியாக போய்க்கலாம், அந்த மாதிரி இருக்கு போல இருக்கும். சொல்ல வர பாயிண்ட் என்னன்னு கேட்டால், இட்ஸ் அ ஃபேர் சிஸ்டம், எல்லாரும் எல்லாத்தையும் பண்ண அவசியம் கிடையாது. ஒழுங்காக பண்ணுறவாள் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கவாளுக்கும் பலன் உண்டு, இன்ஃபேக்ட் நிறையவே பலன் இருக்குது. ஸோ பர்த்தா பண்ணக்கூடிய புண்ணியகர்மாவில் பாதி புண்ணியம் ஒய்ஃபுக்கு போயிடுறது, ஆனால் அவன் பண்ணக்கூடிய பாப்பம்லாம் அவனை சேர்ந்தது தான், ஒய்ஃபுக்கு கிடையாது. இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் கேட்டால், எங்கள் ஆத்துக்கார் ஒன்றுமே பண்ணுறதில்லை, எதுவுமே பண்ணுறதில்லையே, சாந்தம் பண்ணுறதில்ல, சந்தியா எதுவுமே பண்ணுறதில்ல அவாத்தில் என்னன்னு கேட்டால், இவாளுக்கு ஒன்றும் அதனால் கிடையாது. ஏன்னா இவாளுக்கு அதில் எலிஜிபிலிட்டியும் கிடையாது பண்ணுறதுக்கு, இவள் ஒன்றே பண்ண முடியும் சொல்லுங்க, ஹெல்ப்லெஸ். பட் எல்லாமே அவருக்கு தான் போய் சேருது, பிடி பண்ணலாம் அவ்வளோதான். இவா சொல்லிகிட்டு இருக்கா, சொல்லி அவர் கேட்கல, பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது தான். ஆனால் இவாளுக்கு ஒன்றும் அதனால் கிடையாது, இவாளுக்கு என்ன தினமும் அதை பண்ணிட்டு இருக்க வேண்டியது தான். ஆனால் அவர் புண்ணியம் பண்ணார்னா 50% இவாளை கிடைச்சிட்டு. சரி, ஒய்ஃப் பண்ண புண்ணியத்தில் ஹஸ்பண்ட் கிடைக்குமானா? கிடையாது, ஷேர் கிடையாது. ஒய்ஃப் பண்ணுற புண்ணியெல்லாம் ஒய்ஃபுக்கு மட்டும்தான். எவ்வளோ ஒரு டிஸ்அட்வான்டேஜ் பாருங்க, ஆக்சுவலாக பார்த்தா மென்னுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் இதெல்லாம் என்ன பிரமாணம் கேட்டால், சாஸ்திரம் தான் பிரமாணம், இதை பிரத்யட்சமாக பார்க்காததுனால நல்லா ஒத்துக்க முடியல, இதெல்லாம் அன்ஃபேர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அப்படி தான் சிஸ்டமானது வைக்கப்பட்டிருக்கு. சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணனா அது சிஸ்டரோட ப்ராப்ளம் இல்லையே, ஃபாலோ பண்ணாதவருடைய ஒரு ப்ராப்ளம் தானே. அதனால் அப்படி இருக்கு. இவெல்லாம் என்ன பண்ணுறாங்க கேட்டால், தேத்தம் விஷாலம் ஸ்வர்கலோகம் புக்வா, புக்துவான அனுபவித்து விட்டு, தது அனுபவ ஹேத்து பூதே புண்ணிய க்ஷீணே புனரபி மத்தியலோகம் விஷந்தி. பாஷகருடைய வியாக்கியானம், அந்த ஸ்வர்க்கத்துக்கு அனுபவத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய புண்ணியமானது முடிவடைச்சு மறுபடியும் மத்தியலோகத்தை அடைகின்றனர். ஏவம் த்ரையந்த சித்த ஞான விதுராக காமிய ஸ்வர்காதி காமாக கேவலம் த்ரைதர்மம் அனுப்பிரபன்னாக கதாகதம் லபந்தே. ஏவம் இப்படி த்ரையந்த சித்த ஞான விதுராக, த்ரையந்த சித்தன்னு சொன்னால் த்ரையந்தன்னு அந்த இடத்துல வேதாந்தம், த்ரையின வேதம், த்ரையந்தன்னு வேதாந்தம். அப்போ வேதாந்தத்தை சித்தமாக இருக்கக்கூடிய பிரம்மஞானத்தை விதுரஹ, சம்ஸ்கிருதத்தில் ரெண்டு தா இருக்கு, த த, இந்த இடத்துல விதுரஹன்னா இல்லாதவன் அர்த்தம். இந்த இடத்துல விதுரன்னு பேர் உண்டு, புருஷாளுக்கும் விதுரன்னு பேர் உண்டு, பத்னியை எழுந்த புருஷாளுக்கு விதுரன்னு பேர், அவளுக்கும் இருக்குது விது இந்த இடத்துல. அப்போ இந்த இடத்துல ஏன் விதுரா போட்டால், ஹீனகானா ஞான ஹீனக, அந்த பிரம்மஞானத்தை இல்லாதவா அவள் என்ன பண்ணுறா, காமிய சுவர்காதி காமாக, காமியம் அந்த காமி பண்ணலாம் கூட சுவர்காதி காசைகள்லாம் வச்சுட்டு, கேவலம் த்ரை தர்மம் அனுப்பிரபன்னாக, அந்த கர்மகாண்டத்தில் மட்டும் சொல்லக்கூடிய தர்மத்தெல்லாம் அனுஷ்டிச்சுண்டு, கதாகதம் லபந்தே போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்க, அல்ப அஸ்திர ஸ்வர்காதின் அனுபூய புனகா புனகா புனப்புனா நிவர்த்தந்தே இத்தியர்த்தா. அல்பமாக இருக்குது, அஸ்திரமாக இருக்குது. வேதாந்த விசாரம் பண்ணிச்சே கேட்குறா, எது ஒருத்தனை எலிஜிபிலிட்டின்னு கேட்டால், பாஷ்யக்காரர் மதம் பிரகாரம் வேதத்தை அத்தியனம் பண்ணிட்டு
கர்மகாண்டத்தில் என்ன சொல்லியிருக்கு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய அல்பமாகவும் இருக்குது அஸ்திரமாகவும் இருக்குது. சம்டைம்ஸ் என்ன இருக்கலாம், அல்பமாக இருந்து ஸ்திரமாக இருக்குன்னு வச்சுக்கோ, அது கூட பரவாயில்ல தான். சில பேருக்கு ஏதோ வந்துட்டுருக்கு மாதம் 5000 சரியாக வந்துட்டுருக்கு, ஆனால் அதுவே எனக்கு போட்டுருக்கலாம். 5000 தான் மாதம் வருது, அதுவும் நிச்சயம் கிடையாது. இப்போ வரும், 6 மாதம் கழிச்சு வரலான்னா அப்போ அது டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டா பாருங்க. அதனால் அல்பம் அஸ்திரம் ரெண்டும் கிடையாது, அது அல்பமாகவும் இருக்குது ஸ்திரமாகவும் கிடையாது. அப்படிப்பட்ட பலன்கள்லாம் பார்த்துட்டு இதுக்கு தானே இவ்வளோ பிரயாசப்படணும். இந்த பிரயாசத்தை அதாவது பிரயாசம் சேம் தான், இப்படி சொல்ல போகிறார். பிரயாசமானது சேம், எதுக்கு மோட்சத்துக்கும் ஸ்வர்க்கம் போகிறதுக்கும் பிரயாசம் சேம் தான். அந்த யாகத்தை அதே ஸ்ரத்தையாக பண்ணி அந்த பக்தி யோகம் பண்ணுறவாளுக்கு ஜஸ்ட் ஒரு கண்டிஷன் தான், ஒரு சுவிட்சை போட்டுட்டு பண்ண போகிறோம். சங்கல்பம் பண்ணச்சு, இந்த பலன் மேலே எனக்கு ஆசை இல்லை, இது பகவானுக்காக நான் பண்ணுறேன்னு மட்டும் மைண்டை செட் பண்ணிட்டு பண்ண வச்சுக்கோங்க, மோட்சத்துக்கு கொண்டு போக போகிறது. அது இல்லாமல் பண்ணான்னா சொர்க்கத்துக்கு போகிறோம். ஒரே ஒரு சுவிட்சை மட்டும் மாற்றிட்டு பண்ணால் முடிஞ்சு போச்சு, ஆனால் பிரயாசம் ஒன்று தான். அப்போ அதான் சொல்கிற அடிச்சுக்கிறார், அப்படி பண்ணி சொர்க்கத்துக்கு அது மோட்சத்துக்கு போவியா, அதை விட்டுட்டு எனக்காக பண்ணுறேன் இந்த பலன் எனக்கு ஆசை வச்சு சொர்க்கத்துக்கு போகிறேன் முடிவு பண்ணிக்கோன்னு சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு மைண்டு தாட்டு தான். மகாத்மானஸ்து நிரதிசய பிரியரூபம் மச்சிந்தனம் கிருத்வா மாம் அனவதிக அதிசயானந்தம் பிராப்பிய ந புனராவர்த்தந்தே இது தேஷாம் விசேஷம் தர்சயதி. 24 ஸ்லோகத்தில் மகாத்மானஹ, இதில் மகாத்மா நம்ம விவகாரம் பண்ணுற மகாத்மா இல்லை, பகவானை குறித்து தியானம் பண்ணக்கூடியவா இல்லை ஞானத்தை அடைஞ்சவா அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நிரதிசய பிரியரூபம் மச்சிந்தனம், என்னை பற்றி சிந்தனம் இருக்கு, என்னை பற்றி சிந்தனம் அது எப்படி இருக்குது, நிரதிசயமான பிரியரூபமாக இருக்குது, ஒரு அளவில்லாத அன்பு ரூபமாக இருக்குது. பக்தின்றது ஒரே விஷயம்தான், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அன்புன்றது ஒரே எமோஷன் தான் இல்லையா, ஒவ்வொருத்தரோட வெக்கச்சே வேறு மாதிரி மாறுறது அவ்வளோதான். உள்ளேந்து வரக்கூடிய பாசம்ன்றது அது ஒரே எமோஷன் தான் ஆக்சுவலாக பார்த்தா, அது யார்கிட்ட வைக்கணுன்றது பொறுத்து தான் அதோட இது பரிணமிக்கிறத ஒழிய, அது மாதிரி பகவான்கிட்ட போச்சு அது பண்ணிட்டு இருக்குமே தவிர வச்சிருக்காவா, அது மாதிரி வச்சிருக்கான் அவா அவற்று வீடு பெற்றெல்லாம் வச்சு சொல்கிறோன்னு காதல்னு சொல்கிறா. அது எல்லாமே பகவானத்தில் போயிட்டுருது, ஆனால் சாமானியமாக லோகத்தில் பார்க்கச்சு ஒரு குழந்தை கிட்ட காட்டக்கூடிய அன்புக்கு அதுக்குண்டான அது பரிணமிக்கிறது. ஒரு பர்த்தாவோ ஸ்திரீயோ இருக்கச்சு அது மாதிரி இருக்குது, அப்பா அம்மா கிட்ட இருக்கச்சு ஒரு மரியாதையாக மாறுறது, இப்படி குரு கிட்ட போச்சு பக்தி, இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாவம்தான். அந்த பாவமானது யார் அதுக்கு ரெசிபியன்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி மாறுறது. அப்போ பகவானத்தில் போச்சு நிரதிசய பிரியரூபம், ஒரு அதிசயமான ஒரு ஒரு ஆசை, அப்படி இருக்கக்கூடிய சிந்தனம், அப்படி சிந்தனமானது கிருத்துவா செய்து மாம் என்னை நான் எப்படிப்பட்டவன்னு கேட்டால் அனவதிக அதிசய ஆனந்தம், அதனால தான் சொல்கிறா பிரம்மானந்தமாக இருக்குது. நம்மளே சொல்லிச்சு அப்படியே பிரம்மானந்தமாக இருக்குதுன்னு சொன்னால் இங்கே இருக்கிறதுக்கே சொல்லிட்டு இருக்க தவிர அந்த உண்மையான பிரம்மானந்தம் அங்கே தான் இருக்குது, ஏன்னா பிரம்மமே ஆனந்தமாக இருக்குது. இல்லை யார் போவாங்க சொல்லுங்க, அங்கே போய் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டால் அங்கே போய் ஒன்றும் பண்ணலாம் சாமி, வெறுமை உட்காந்துக்கணும்னு சொன்னால் அது இங்கேயே இருந்துட்டு போனேன்னு சொல்லுவாள். அங்கே போனால் முழுக்க முழுக்க பிரம்ம அனுபவத்திலே இருக்கலாம், அது ஒரு ஆனந்தமான அனுபவம். அதான் போட்டுனார் அப்படிப்பட்ட ஆனந்தம். முன்னாடி சொன்ன ஆனந்தம் என்ன சொன்னார், அல்ப அஸ்திரன் சொன்னார், இங்கே போட்டார் அனவதிக அதிசயன்றார். இங்கே எல்லையும் கிடையாததுக்கு அதுக்கு எப்பயுமே இருந்துட்டு இருக்க போகிறது. அப்படிப்பட்ட என்னை அடைந்து ந புனராவர்த்தந்தே திரும்புவதில்லை இது தேஷாம் விசேஷம் தர்சயதி. அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரிபாசத்தே தேஷா நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேம மகாமியம்னு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். பகவானத்தில் விஸ்வாசம் ஏற்படுறதுக்கு இந்த ஸ்லோகத்தை அடிக்கடி ஸ்மரிச்சுக்கணும். அனன்யா சிந்தையந்த, அனன்யாக மாம் சிந்தையந்த ஏ ஜனாக, ஏ ஜனாக அனன்யாக மாம் சிந்தையந்த அல்லது மாம் பரியுபாசத்தே, என்னை உபாசிக்கிறார்களோ, எப்படி உபாசிக்கிறா, வேற கதியற்று வேற பிரயோஜனமற்று உன்னை எதுக்கு போவான் போகின்றாருன்னு சொன்ன அன்றைக்கே சொன்னோம், வாக்கிங் போகிற மாதிரி. வாக்கிங் போகிறதுன்னு கேட்டால் வாக்கிங் போகிறது வாக்கிங் போகிறதுக்கு மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது, ஃபோன் கால்லாம் அட்டன் பண்ணுறது அதெல்லாம் கிடையாது. அது மாதிரி பகவான் எதுக்கு அடையிறதுன்னா அவனை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான் இல்லையா. சிந்தையந்தா அப்படி இருக்கவா பரியுபாசத்தை அப்படி யாருன்னு உபாசிக்கிறார்களோ தேஷாம் நித்திய அபியுக்தானாம் யோகக்ஷேமம் மகாமியகம், அவளுடைய யோகம் என்ன க்ஷேமம் என்ன இரண்டையும் நான் வகிக்கிறேன் அப்படின்ற. ஏன்னா பரத்தை சமர்ப்பிச்சுட்டா கவலைப்படாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறார் பகவான். இப்போ இதில் யோகம் என்ன க்ஷேமம் என்னன்னு சுவாரஸ்யம். பொதுவாக யோகம் என்னன்னு கேட்டால்
இல்லாததை அடையிறது. க்ஷேமம் என்னன்னு கேட்டால் இருக்கிறத காப்பாற்றுறது. இல்லாததை அடையிறது யோகம், இருக்கிறத காப்பாற்றிக்கிறது க்ஷேமம். அது சாமான்யமாக லௌகிகமாக பகச்சே. அதையா பகவான் சொல்கிறான்னு கேட்டால் பாஷ்யக்காரர் இல்லைன்னு சொல்கிறான். ஏன்னா இவன் ஞானி, ஞானியாக இருக்கிறவன் வந்து அதை பற்றி விசாரப்பட போகிறான்னா? ஆக்சுவலாக ஞானிகளை நம்ம நம்மளுடைய திருஷ்டியை கொண்டு அவளை பண்ணிக்க முடியாது. அதனாலே பண்ணி தப்பு பண்ணுறோம். இன்னைக்கு சொல்லிட்டுக்கா பாஷ்யக்காரர் பத்தினியை விட்டுட்டு போனார், அது பெரிய இது இன்ஜஸ்டிஸ் அப்படின்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா. இப்போ ராகவே நம்ம சம்பிரதாயம் மட்டும் இல்லை, எல்லா சம ராகவேந்திரர்களோட சரித்திரம்லாம் பார்க்குறோம். பார்த்தா குழந்தை அழகிறது அம்பியாக இருக்கா, இவருக்கு ஒன்றும் பண்ண தோணலை. இங்கேயும் எங்கேயா போய் சம்பாதிச்சிடக்கூடாது, நான் போய் எங்கேயா கணக்கு எழுதியதை போகல, போய் பண்ணல. பாரதியாக இருந்தார்னா வேறு மாதிரி எக்ஸென்ட்ரிக்காக இருந்தார், அவர் ஒரு மாதிரி இருந்தார். இப்படி இவெல்லாம் அவளுடைய போக்கு நமக்கு புரிஞ்சிக்க முடியாத ஒரு போக்கு வைராக்கியம். நம்ம நினச்சிட்டு போய் என்ன போய் பண்ணக்கூடாதா பார்க்கக்கூடாதான்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ அவளுடைய யோகக்ஷேமத்தை பகவான் பார்த்துக்கிறான்னு சொன்னால் என்னன்னு கேட்டால், அவள் சிந்தனத்துக்கு எந்த விதமான பங்கம் வராமல் அவன் பார்த்துக்கிறான். அதுவே பதினான்னு சொல்லப்ப அவளுக்கு தேவையான விஷயங்களையும் அவன் கொடுப்பான்னு அர்த்தம், தாத்பரியம். பட் அவளுக்கு தேவையான உப்பு சக்கரை மளிகை சாமானும் கொடுப்பானு கேட்டால் அது இங்கே மெயின் ஃபோக்கஸ் இல்லை. இங்கே மெயின் ஃபோக்கஸ் என்னென்னா பகவானை சேர்றது, அது யோகம். சேர்ந்தப்பறம் திருப்பி வராமல் இருக்கிறது க்ஷேமம். அதை அவன் பார்த்தப்பான்றதை தாத்பரியம் தவிர, ஞானியாகிட்டப்புறம் அவன் போய் எதுவும் விசாரப்படப்படுறது இல்லை. ஞானியாக இல்லாததான் அதை பற்றி விசாரப்பட்டு போகிறான், அடுத்த மாதம் என்ன வரும்னு தெரியாது அப்படின்னு விசாரப்பட்டுட்டு போகிறான். பட் அவன் ஞானி ஆகிட்டான்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அதுதான் கரெக்டான இடத்துல வியாக்கியானம். ஆனால் அனன்யா வேறு பிரயோஜனத்தையும் வேண்டாதவங்க. அப்படி இருந்துட்டு ஒருத்தன் உபாசிக்கச்சு, அவனுக்கு அந்த உபாசன தடை இல்லாமல் என்ன விஷயங்கள் தேவையோ அதெல்லாம் கொடுப்பான்னு தாத்பரியம், அவ்வளோதான். அப்படி தாத்பரியம் அனன்யாக அனன்ய பிரயோஜனாக. அனன்யாகனா யார்? அனன்ய பிரயோஜனாக. என்ன, வேறு எந்த காரணத்துக்காகவும் உபாசிக்காதவா, வேறு மற்றொரு காரணத்துக்காக உபாசிக்காதவா, அதாவது என்னை என்ன அடையணுன்றதுக்காக உபாசிக்கிறவா. மத் சிந்தனையின வினா, என்னுடைய சிந்தனம் இல்லாமல் ஆத்ம தாரண அலாபாத்து. இது அடிக்கடி சொல்லுவார் பக்தன்னு யாருன்னு கேட்டால் தான் சொல்லுவார், என்னுடைய சிந்தனம் இல்லாமல் ஆத்ம தாரணத்தை அடையாதவர்கள் இருக்க முடியாது. அகற்றினியை வைத்த மாய ஐம்புலன்களவை வல்ல ஐம்புலன்களவை அகற்றணியை வைத்த மாயவை அருஞ்சேற்றில் வீழ்த்தி கண்டான்னு திருவாகமை பாசுகிறோம் ஆரம்பத்தில் அஞ்சில் நோட்டு நோன்பில் எங்களுக்கு. அவள் அழகாக கேட்குற பெருமாளை பார்த்து, இந்த மாதிரி நீ வந்து என்ன இந்த இந்திரியங்கள்லாம் கொடுத்து இப்படி சேர்த்துல தள்ளி விட்டுருக்கியே, அருஞ்சேற்றில் வீழ்த்தி கண்டா நீ என்னை தள்ளிட்டு இருக்கியேன்னெல்லாம் கதற என்ன நோக்கம்னா, பகவானை விட்டு பகவானோட சிந்தனம் போயிடுதுன்னா உடனே அவெல்லாம் அழக ஆரம்பிச்சிடுறேன். ஐயோ எனக்கு அந்த சிந்தனம் போயிடுதுன்னு சொல்லிட்டு சாக்லேட் சாப்பிட்டுக்க குழந்தைங்க சாக்லேட்டை பிடிக்கணும்னு வச்சுக்கோ, எப்படி அழகு பாருங்க, ஏன்னா சாக்லேட் போயிடுதுன்னு. ஆனால் ஞானிகள் இவா அப்படி இல்லை, அவளுக்கு அந்த சிந்தனம் போயிடுதுன்னு சொன்னால் அவ்வளோதான். அப்போ அந்த மாதிரி அவளோட பாசகங்கள்லாம் தெரியுது, ஒரு க்ஷணம் கூட அவளால் பகவானை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது. அப்படி ஆத்மதாரண அலாபாத்து மத் சிந்தனைக பிரயோஜனாக, உன்னுடைய சிந்தனம் இருக்கே அது போகும் அப்படின்ட்டு. மாம் சிந்தையந்தா ஏ மகாத்மானா, தேசிகனுடைய ஸ்தோத்திரத்தில் சம்சார ஏஷ பகவன் நபவர்க்க ஏவ வரதராஜ வித்தியாசத்தில் அவர் பதித்தை சொல்கிறார். தாசஜனஸ்வதீயா சம்சிஜதே இது தாசஜனஸ்வதி ஸ்வதீயா. காஞ்சிபுரத்தில் வரதராஜன் சொல்கிறார் தேசிகன், இந்த மாதிரி இங்கேயே இருந்துண்டு துவம்சேத் பிரசீதசி தவாஸ்மி சமீபத்தேத், நீ என்னிடத்தில் கருணை உள்ளவனாக இருந்து கொண்டு நாம் பக்கத்தில் இருந்துட்டு உனக்கு கைங்கரியம் பண்ணிட்டு தாச ஜனாலெலாம் இருக்க பக்தாலாம் இருக்காங்களோ அவளோட குழு இருக்கிற பட்சத்தில் நான் இங்கேயே இருக்கேங்கிறார். இந்த சம்சாரமே மோட்சம் மாதிரி தான், மோட்ச துல்லியம்தான் அந்த பாவம். அப்படி மத் சிந்தனைக்கு பிரயோஜனாக, எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை கொடு, உன் பக்கத்தில் உனக்கு கைங்கரியம் பண்ணணும், உன்னோட தாச ஜனம் கூட இருக்குன்னு சொல்கிறார். அப்படி பிரயோஜனாக மாம் சிந்தையந்தா ஏ மகாத்மானா ஜனாக பரிவாசித்து, எவர்கள் நீ உபாசிக்கிறார்களோ சர்வ கல்யாண குணான்வித்தம் சர்வ விபூத்தியுக்தம் மாம். மாம்னு வந்தாலே பாஷக வெறும் மாம்னா என்னன்னு எழுத மாட்டார் தான், நான் எப்படிப்பட்டவன். சர்வ கல்யாண குணான்வித்தம் எதுக்கு போட்டுட்டார், உபாசனைக்கு தேவையாக இருக்குது. உபாசனைன்னு தியானம், தியானம் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு விஷயம் வேணும்.
ஒண்ணுமே இல்லாம சூன்யா மெடிடேஷன் சொல்ல எப்படி பண்ண முடியும் தெரியல. முதல்ல சூன்யா மெடிடேஷன்லாம் சொல்ற சூன்யத்தை நினைச்சுக்கிறதா தெரியல. இல்ல உங்களுக்கு அது போறன்றால என்ன தெரியல. ஆக்சுவலா அப்படி இல்லை, தியானம்னாலே தியானத்துக்கு ஒரு விஷயம் ஒன்று, ஒரு சேர் இருக்கலாம், ஒரு பறவை இருக்கலாம், பூ இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம், ஒரு ஆப்ஜெக்ட். அப்படி அதே ஏதோ பண்ணுறதுக்கு பதில சர்வ கல்யாண குணான்வித்தம், அனைத்து விதமான கல்யாண குணங்களோட கூடிய என்னை, சர்வ விபூதி யுக்தம், இல்லை உனக்கு ஐஸ்வர்யம் வேணுமா, என்னோட விபூதிகள்லாம் விபூதியோடு சேர்ந்தவன்னு தியானம் பண்ணிக்கும். அப்படிப்பட்ட என்னை பரிதா உபாசத்தே, பரி உபாசத்தே இருக்கணும், அது சம்ஸ்கிருதம். பரிதா உபாசனா சுற்றி சுற்றி நன்னா உபாசிக்கிறாள் அர்த்தம். அந்யூனம் உபாசத்தே, குறைய சொல்ல முடியாது, காத்தால பண்ணல மத்தியானம் பண்ணலன்னா உபாசனை அந்த மாதிரி இருந்துருக்கவன். தேஷாம் நித்யாபியுக்தானாம், நித்திய அபியுக்தானம் எப்பொழுது கூடியுள்ளவர்கள் மயி. நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ கிரந்தங்கள்லாம் அந்த காலத்தில் அபியுக்தான் எழுதுவார், மனவள மாமனியாட்டம் இல்லை அபியுக்தர், அபியுக்தன் தான் நித்திய அபியுக்தி, எப்பவும் பகவானோடு கூடியவன். அதான் பக்தாளுக்கு சொல்ற நித்திய அபியுக்தானாம், மயி நித்திய அபியோகம் காங்கமானானாம், என்னிடத்தில் எப்பயும் அந்த சேர்க்கை இருக்கணும் அதையே நினைச்சிருந்துருக்கிறவா ஆசைப்படுறவா. அகம் மத் பிராப்தி லட்சணம் யோகம், யோகம்னு என்ன இப்போ மத் பிராப்தி லட்சணம், என்ன அடையக்கூடிய இது இருக்கணும், அடையதல் இருக்கணும், அதான் யோகம். அது அப்புனராவர்த்தி ரூபம் க்ஷேமம், இங்கிருந்து விட்டு பிரியாம இருக்கக்கூடிய தன்மை, அப்படிப்பட்ட க்ஷேமத்தையும் ச வகாமி, நான் வகிக்கிறேன். எதை எதையோ வாங்குறதுக்கு நான் கேரண்டி அப்படிங்கிறார், இங்கே பகவான் சொல்கிறார் நீ பக்தி யோகம் பண்ணு நான் கேரண்டி அப்படிங்கிறார், இங்கே தான் கேரண்டி கொடுக்குறார் நீ பெருமை பண்ணு உச்சத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் இஎஸ்கிங்க கேரண்டி. இந்த 22வது பத்தியத்தில் ஏபி அந்ய தேவதாக பக்தாக யஜந்தே ஸ்ரத்தையான்விதாக தேபி மாமேவ கௌந்தேய யஜந்தி அவிதி பூர்வகம். சரி பகவான் மோட்சத்தை மட்டும் தான் கொடுப்பார், மிச்ச பலன்லாம் வேணும்னா மிச்ச தேவதைகளை போய் உபாசனை பண்ண போல இருக்கு அப்படின்னு ஒரு டவுட் இருக்கலாம். சொன்னார் ஏபி அந்ய தேவதாக பக்தாக யஜந்தே ஸ்ரத்தையான்விதாக தேபி மாமேவ கௌந்தே யஜந்தி, அவளை தெரியாது அவள் என்னதான் வழிபடுறா என்னதான் உபாசிக்கிறா ஆனால் அவள் தெரியல. இப்போ ஏபி பாடபேதம் இருக்கலாம், ஏ துவண்ணி தேவதா இருக்கா, ஒன்றும் இது இல்லை, ஏ பெண்ணி தேவதா ஏ துவண்ணி தேவதா, சந்த சொன்ன பங்கம் வராது, அர்த்தமும் ஒன்றும் வராது, ஏபி அப்பி தூவெல்லாம் மாற்றி மாற்றி அர்த்தம் பண்ணும். ஒரு ஆஃபீஸருக்குன்னு வச்சுக்கோங்கோ, பெரிய பதவியில் இருக்கார், சேர்மன் இருக்கார், சேர்மனுக்கு எம்டி எம்டி இருக்காங்கன்னா, இப்போ கீழே இருக்க வேலைன்னு நினச்சிப்போ அவளுக்கு மேலே இருக்கிற பாஸ் தான் அவளுக்கு முக்கியம், அதுக்கு மேலே இருக்கிற பாஸ்க்கு இவள் டேரெக்டாக ஒன்றும் எதுவும் அவசியம் இல்லை, ஏன் இவளுக்கு ஒழுங்கின்னு இருப்பாள், அவள் சொன்னால் நான் பண்ணுறேன்னு. அப்போ மேலே இருக்கிற ஆக்சுவலாக நினச்சிப்பான், அதுவும் என்னோடய கட்டளை தான்டா நினச்சிப்பான் இல்லையா, நீ ஃபாலோ பண்ணுறதும் எனக்கு பண்ணுற சர்வீஸ் தான், கம்பெனிக்கு பண்ணுற சர்வீஸ் தான். ஆக்சுவலாக ஒருத்தன் கீழே இருக்கிறவன் அவனுக்கு மேலே இருக்கக்கூடிய பாஸ்க்கு சப்பார்டினேட்டாக ஒழுங்காக இருக்கான்னா ஒழுங்காக அவன் இவன் ஒழுங்காக இருக்க பட்சத்தில், ஏன்னா பாஸ் திருத்தனம் பண்ணி இவன் திருத்தனம் பண்ணனா அது இல்லை, பாஸ் ஒழுங்காக இருந்து அவனுக்கு ஒருத்தன் ஃபேஸ்ஃபுல்லாக இருக்கான்னா அது யாருக்கு ஃபேஸ்ஃபுல்லாக இருக்கா, ஆக்சுவலாக கம்பெனிக்கு தான் ஃபேஸ்ஃபுல்லாக இருக்கான் இல்லையா. அது மாதிரி எனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய தேவதைகளை யார் உபாசிக்கிறாளோ ஸ்ரத்தையா அவளும் தேபி மாமேவ கௌந்தேய ஜந்தி, ஆனால் என்னென்னா அவிதி பூர்வகம் தெரியாமல் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற ஏ அப்பி அங்கே என்ன ஏத்துந்தா இருக்கா, ஆ அதான் அந்நிய தேவதா பக்தாக இல்லை ஏ அப்பின்னு இருக்கு, அப்புறம் ஏத்தும் இருக்கு, அங்கே என்ன பங்கு இருக்கு பாஷகர் ஆ வியாக்கணத்தில் ஏத்து அப்படிதான் ஆரம்பமே எடுத்துட்டா பார்த்து. சரி இங்கே வந்து ஏபி அன்னிய தேவதா பக்தாக அங்கே அப்படியே அங்கேருந்து எடுத்து சொல்கிறார் ஏபி அன்னிய தேவதா பக்தாக, இங்கே பிரித்து வர போட்டிருக்கா, ஆக்சுவலாக அன்னிய தேவதா பக்தாக ஒரே வார்த்தை பிரித்து போட்டிருக்கா, வேறு தேவதைகளுக்கு பக்தாக இருக்காலோ ஏது இந்திராதி தேவதா பக்தாக, இந்திரன் முதலான தேவதைகளுக்கு பக்தாளாக இருக்காலோ கேவல திரைநிஷ்டாக, அப்போ இந்திரனுக்கு மேலே அவளால் பார்க்க முடியல, ஏன்னா அவள் கர்மகாண்டத்திலே ஊர் இருக்கா, கேவல கர்மட்டாள்னு பேர், அவளுக்கு இந்திரனுக்கும் அந்தரையும் பகவான் இருக்கான்னு அவளை தெரியல, அவள் பார்க்கல, ஸ்ரத்தையா அன்விதாக ஆனால் ஸ்ரத்தையோடு கூடி இருக்காவா, இந்திராதி நிஜந்தே இந்திராதிகளை உபாசிக்கின்றனரோ தேபி அவர்களும் பூர்வோக்தன நியாயேன சர்வசிய மச்சரீரத்தையா மதாத்மத்வேன, முன்னாடி சொன்ன நியாயத்தினால நான் தான் எல்லாத்தையும் தரிச்சுன்னு இருக்கேன், எல்லாம் சரீரமாக இருந்துருக்கு, அதனால் எனக்கு சரீரமாக இருக்கக்கூடிய மதாத்மத்வேன எந்த சப்தானாம் ச மத் வாசித்வாத்து வஸ்துத
மாமேவ யஜந்தே அபித்து அவிதிபூர்வகம் யஜந்தே, என்னையே தான் அவர்கள் யஜிக்கிறார்கள் பஜிக்கிறார்கள், ஆனா விதிபூர்வமா இல்லை. இந்திராதீனாம் தேவதானாம் கர்மசு ஆராத்தியதையா அன்வயம் யதா வேதாந்த வாக்கியானி. இப்ப அதுக்கு உண்டான பிரமாணத்தை எடுத்துக்காட்டுற சதுர்ஹோத்தாரோயத்த சம்பதம் கச்சந்தி தேவைகின்னு தைத்திரிய ஆரணியத்திலேருந்து இத்தியாதீனி விததி ந தத் பூர்வகம் எந்தே. அதை தெரிஞ்சுக்காம என்ன பண்ணுறன்னு கேட்டால் வெறுமை இந்திரனுக்காக அந்த இதுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காவாலும். வேதாந்த வாக்கிய ஜாத்தமிகி பரமபுருஷ சரீரத்தையா அவசிதானாம் இந்திராதீனாம் ஆராத்யத்வம் விததத் ஆத்மபூதசிய பரமபுருஷஸ்ய ஏவ சாட்சாத் ஆராத்யத்வம் விததாதி. வேதாந்த வாக்கிய ஜாதம்னா வேதாந்த வாக்கிய சமூகம்னு அர்த்தம். வேதாந்த வாக்கியங்கள்லாம் தெளிவாக என்ன சொல்றதுன்னு கேட்டால் பரமபுருஷ சரீரத்தையா பரமபுருஷனுக்கு சரீரமா அவஸ்திதானாம் இந்திராதீனம் அவளுக்கு பண்ணக்கூடிய ஆராதனை இருக்கு அதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எப்படி நம்ம கை கால்லாம் இருக்கு கைக்கு சந்தனம் பூசி விட்டா அப்படின்னா அது கைக்கு மட்டுமான அது கை இல்லையே உடம்புக்கு அங்கமாக கை இருக்குது அதையும் மீறி அந்த ஆத்மாக்கு தான் அந்த மகிழ்ச்சி போகிறது குழுகுழுன்னு இருக்குன்னு சொன்னால் அந்த அந்த சுகம் யார் அனுபவம் யாருக்கு போகிறது ஆத்மாக்கு தான் போகிறது கையோடு நிற்கலையே ஆனால் அவளை தெரியல அவளை நினச்சின்னு இருக்கா அந்த கையை மட்டும் பிரீத்தி பண்ணால் போகிறோன்னு அந்த அங்கத்தெல்லாம் பிரீத்தி பண்ணிட்டு இருக்காங்க. சதுர்ஹோதாரா அக்னிஹோத்த தர்ஷ பௌர்ணமாசாதீனி கர்மாணி குருவானா எத்திர பரமாத்மனி ஆத்மதையா அவஸ்திதே சதி சதி ஏவ தச்சரீரபூதைஹி இந்திராதி தேவைஹி சம்பதம் கச்சந்தி. இந்திராதி தேவானாம் ஆராதனானி ஏதானி கர்மாணி மத் விஷயானி இது மாம் சம்பதம் கச்சந்தி இத்தியர்த்தா. அப்படிப்பட்ட யாகங்கள்லாம் சொல்லியிருக்கு இல்லையா அதை பண்ணுறவா என்ன பண்ணுறானா அவளுக்கு இந்த இதுக்குள்ளெல்லாம் அந்தரியாமியாக பகவான் தான் இருக்கான்னு தெரியாமல் பண்ணுறா. இருந்தாலும் நான் தான் எழுதி கொடுக்குறேன் ஆனால் என் மூலமாக அவள் வந்து அந்தந்த பலன்களை அவள் அடைகிறார்கள். சம்பதம் கச்சந்தின்னா அந்த இதை அடைகிறார்கள்னு அர்த்தம். இந்திராதி தேவைகி சம்பதம் அவர்களால் அடையப்படுகிறார்கள். அதாவது என்னன்னு கேட்டால் இந்திராதி தேவான ஆராதனானி ஏதானி கர்மானி மத் விஷயானி இவைகள்லாம் ஆக்சுவலாக யாருக்கு இருக்குது எனக்கு உள்ளதாக இருக்கக்கூடியவைகள் அந்த வேதாந்த டெக்ஸ்ட்லாம் சொல்கிறது வந்து சொல்லிட்டேன். அந்த அந்த வாக்கியம் இருக்கணும் அந்த வாக்கியத்துக்கு அர்த்தத்தை கொடுக்குறேன் வேதாந்த வாக்கியத்துக்கு. ஆகும்போது என்னென்னு கேட்டால் பூர்வகாண்டத்தில் சொல்லிக்கக்கூடிய யாகங்கள் தான் ஒரே வழி. இப்போ பகவானை ஆராதிக்கிறது தனியாக வழி கிடையாது. இப்போ அதான் நம்ம புரிஞ்சுக்கொண்ட விஷயம் பண்ணுற காரியத்திலேயே அவனை அனுசந்தானம் பண்ணி பண்ணால் மோட்சம் பண்ணலன்னு சொன்னால் கதாகதம் வழின்னு திருப்பி சொல்கிறேன். அவ்வளோதான் விஷயம். அதே கர்மா தான் அந்த கர்மாவையே முன்னாடி சொன்ன மாதிரி இது பகவத் அர்ப்பணம் பகவானுக்காக பகவான் அடையிறதுக்காக பண்ணுறன்ற எண்ணத்தோட பண்ணால் மோட்சத்துக்கு போகிற வழி இல்லை அதை மறந்துட்டு அந்தந்த பலனுக்காக அந்தந்த தெய்வத்தையை மட்டும் உபாசித்தா அந்தந்த பலன் கிடைச்சிட்டு திருப்பி திருப்பி போயிட்டு வரணும்னு தான் தாத்பரிய மனத்தில். அதக த்ரைவித்யாக இந்திராதி சரீரஸ்ய பரமபுருஷஸ்ய ஆராதனானி ஏதானி கர்மானி ஆராத்தியஹ்ச சயேவ இதுனை ஜானந்தி. அதனால் த்ரைவித்யான்னு சொன்னால் அந்த மூன்று வேதத்தை மாத்திரம் அல்லது கர்மகாண்டத்தை மட்டும் படித்தவா என்ன நினச்சின்னு இருக்கா இந்திராதி சரீரஸே பரமபுருஷஸே. இந்த கர்மாக்கள்னா இந்திரனுக்கு இந்திரன் சரீரமாக இருக்கான் யாருக்கு பெருமாளுக்கு அப்படிப்பட்ட பெருமாளுக்கு இவைகள்லாம் அந்த கர்மா அவனுடைய ஆராதனத்துக்கு இந்த கர்மான்னு தெரிஞ்சுக்காம ஆராத்யஸ்ய சயேவ சர்வ கர்ம சமாராத்தியான்னு தேசிகன் சொல்கிறார். மகாரோபத்தில் சர்வ கர்ம சமாராத்தியா ஒரு சம்போதனம் எல்லா எந்த கர்மாவாக இருந்தாலும் அதனால் ஆராதிக்கப்பட வேண்டியவனே அப்படின்னு சம்போதனம் போடுறது. அது மாதிரி ஆராத்யஸ்ய சயேவ இதுனா ஜானந்தி என்று அறிய மாட்டார்கள். தேச்ச பரிமித பலபாகினா செவனஸ்வபாவாக ச பவந்தி. அவள் என்ன பண்ணுறா ஸ்லிப்பாரான்னு சொன்னால் என்னை பற்றி தெரிஞ்சுக்காதனால அவள் அப்பயும் விழுந்துடுறா. திருப்பி மத்தியலோகத்திலிருந்து பிறக்கிறா இப்படி இருந்துட்டுருக்கான்னு சொல்கிறார். 24 அஹம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தா ச பிரபுரேவ ச நது மாம் அபிஜானந்தி தத்வேன அத செவந்தி தே. அஹம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தா உண்மையில் பார்த்தா நான் தான் அனைத்து யஜ்ஞங்களுடைய போக்தா. எல்லாம் என்ன தான் அவன் சேர்றது ஆக்சுவலாக அக்னி வந்து ஃபஸ்ட்டு கேரியர் கொண்டு போய் அவார்டு கொடுக்குறான். அவளுக்கு அந்தரியாமையை வந்து நான் தான் எல்லாத்தையும் சாப்பிட்றேன் புஜிக்கிறேன்ற நான் தான் பிரபு நான் தான் அதுக்கு லார்டு. நது மாம் அபிஜானந்தி என தெரிஞ்சுக்காம என்ன பண்ணுறா தத்வேன அத தத்வேன ந அபிஜானந்தி தத்துவமாக என்னை தெரிஞ்சுக்காதனால செவந்தி செவந்தினா நழுவுகிறார்கள் விழுகிறார்கள் அர்த்தம். அச்சுதனுக்கு அதுதான் ந செவதே ந சாவையத்தின்னு சொல்லுவேன். பிரபு ஏவச்ச தத்திர தத்திர பலப்பிரதாதாச்ச அகமேவ இத்தியர்த்தா. நான் தான் பிரபு அங்கங்கே பழத்தை கொடுப்பவனும் நான் தான். அவரவர் விதி வழி அடைய நின்றனரின் அவருடைய பாசுரம் இங்கே அனுசந்தானம் பண்ணலாம்.
அவரவர் இறையவர் குறைவில் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனது. நான் தான் கொடுத்தா பெருமாள் தான் கொடுத்தா கூட அவருக்கு அவ வந்து தான் பட்டுவாடா பண்ணும். உங்களெல்லாம் என் கிடையாது அங்கே போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவார். அதனால் எங்கே போய் உபாசனம் அங்கேயே போய் வாங்கிக்கோங்கன்றுவார். ஆனால் வரும், வராமல் இருக்காது, அங்கே போய் தான் வாங்கிக்கணும். அது மாதிரி அஹோ மகதிதம் வைச்சித்திரம் எத்து ஆச்சரியப்படுறார். என்ன ஒரு அப்படியே சொன்னதுக்கு இதுதான் இங்கே. அஹோ மகதிதம் வைச்சித்திரம் எத்து ஏகஸ்மினேவ கர்மணி, ஒரே கர்மா தான். என்ன ஆச்சரியம் பாருங்க, ஒரே கர்மா வர்த்தமானாக சங்கல்ப மாத்திர பேதேன, ஒரே கர்மாவில் இருக்கக்கூடியவா சங்கல்ப மாத்திர பேதேன, சங்கல்பத்தை மாத்திரம் சங்கல்ப மாத்திரம் தான் வித்தியாசம். அதில் கேச்சித்து அத்தியல்ப பலபாகினக சவனஸ்வபாவாக ச பவந்தி. அந்த சங்கல்பத்தை பகவானத்தில் கொடுக்காம தனக்காக பண்ணிக்கிறவா அல்பமான பங்கு எடுத்துக்கிறா. கேச்சன அனவதிக்க அதிசய ஆனந்த பரமபுருஷ பிராப்தி ரூப பலபாகினக அபுராவர்த்தினஹ்ச பவந்தி இது ஆக. அப்போ சொல்கிறார், யாரெல்லாம் ஒழுங்காக சங்கல்பம் பண்ணி ஸ்வயமேவ பகவான் ஸ்வயமேவ காரயதி, நான் ஒன்றும் பண்ணல எல்லாம் பகவானே பண்ணுறான், அது பகவானுக்காக ஏற்பட்டதுன்னு சொல்லி யார் பண்ணுறாலோ அவளுக்கு அந்த அனவதிக அதிசயமான பரமபுருஷ பிராப்தியானது அவளுக்கு கிடைக்கிறது, திரும்புவதில்லை, நச்ச புனராவர்த்தத்தைன்னு சாதிக்கிறார். அதுக்கு சொல்கிறார், யாந்தி தேவபிரதா தேவான் பித்ருன்யாந்தி பித்ருபிரதாக பூதானி யாந்தி பூதேஜியாக யாந்தி மத்யாஜினபி மத்யாஜினோபி மாம்னு. தேவபிரதாக தேவான் யாந்தி, தேவதைகளை வழிபடுறவா அந்தந்த உலகங்களுக்கு போய் அந்த பலன்கள் அடைகிறா, பித்திருக்களை உபாசிக்கிறவா அவள் அடைகிறா பித்ருலோகத்துக்கு போகிறா. பூதானி யாந்தி பூதேஜியாக அல்லது பூதகணங்கள்லாம் வேதத்தை சொல்லியிருக்கு, அப்படிப்பட்ட பூதகணங்களை ஆராதிக்கிறவா அங்கே போகிறா. ஆனால் என்ன ஆராதிக்கிறவன் என்னிடத்தில் வருகிறான் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவனுக்கு நோ ரிட்டர்ன். ரதசப்தா சங்கல்ப வாச்சி, இந்த இடத்துல போட்டுட்டார் ரதம்னா சங்கல்பம், சங்கல்ப வாச்சி குறிக்கிறது. தேவவிரதாக தர்ஷபௌர்ணமாசாதிபிஹி கர்மபிஹி இந்திராதீன் யஜாமஹ இது இந்திராதி யஜன சங்கல்பாக. என்ன பண்ணுறாம இந்த தர்ஷபூர்ண மாசம்னா இருக்கணும், இந்த கர்மாக்கள்னால் இந்திரனை பிரீத்தி பண்ணுகிறேன், இந்திரனுக்காக இந்த யாகத்தை பண்ணுகிறேன்னு சங்கல்பம் பண்ணுறானோ அவன் தான் அந்த தேவவிரதாகன்னு அர்த்தம். அவன் என்ன பண்ணுறான், இந்திராதி தேவான் யாந்தி, இந்த லோகத்துக்கு போய் அடையிறான். அவளோட போய் உட்காந்து இருந்துட்டு திரும்பி வரான். ஏச்ச பித்ருஜாதிபிகி பித்ருன்னு யஜாமக, பித்திருக்கு உண்டான யஜ்யங்கள்னால பித்திருக்களை யார் யஜிக்கிறார்களோ அவன் என்ன பண்ணுறா, பித்ரு எஜன சங்கல்பாக தே பித்ருன்னு யாந்தி, அவர்கள் பித்ருலோகத்தை அடைந்து அங்கே இருக்கா. ஏச்ச யக்ஷ ரக்ஷ பிசாச்சாதீனி பூதானி யஜாமக இது பூத யஜன சங்கல்பாக, இவாள்லாம் ஆராதிக்கிறேன்னு யார் பண்ணுறாலோ அவன் என்ன பண்ண அந்தந்த லோகத்துக்கு போய் அந்தந்த பூதங்களை அடைகிறான். ஏது ஏதுன்னு போட்டதுனால அந்த டிஃப்ரென்சியேஷன் காட்டுறார். ஏது அப்படின்னா எவர்களோ அப்படின்னு அர்த்தம் மாறுது. தைஹி ஏவ யஜ்யைஹி, அதே யஜ்யங்கள் தான். உங்களுக்கு சொன்ன மாதிரி தனியாக ஒன்று வேற ஆராதிக்கிறதுக்கு இதுவே இல்லை, அதே யஜ்யங்கள் தான். தைரேவ யஜ்யைஹி தேவபித்ருபூத சரீரகம் பரமாத்மானம் பகவந்தம் வாசுதேவம் யஜாமக. அந்த தேவ பித்ரு பூத இவைகளுக்கு ஆத்மாவாக இருக்கக்கூடிய பகவான் பரமாத்மா இருக்கானே அவன் யார், வாசுதேவம் யஜாமக, அவனை யஜிக்கலாம் என்று மாம் யஜந்தே, என்னை குறித்து யார் அவ யாகம் பண்ணாலோ தே மத் யாஜினக மாமேவ யாந்தி, அப்போ என்னை குறித்து யாகம் பண்ணதுனால அவ என்னையே அடைகிறார்கள், மாமேவ யாந்தி என்னையே அடைகிறார்கள் அர்த்தம். தேவாதி பிரதாக தேவாதீன் பிராப்பிய தைஹி சக பரிமிதம் போகம் புக்துவா தேஷா விநாச காலே தைஹி சக வினஷ்டாக பவந்தி. அப்போ தேவாதி பிரதால் என்ன பண்ணுறேன் கேட்டால், அவளை குறித்து அங்கங்கே யோகத்தை போய் அடைஞ்சு அந்த பரிமிதமான போகத்தை அடைஞ்சு எப்போ அதுக்கு ஒரு நாசம் ஏற்படுமோ அப்போ திருப்பியும் வந்து நாசம்னு சொன்னால் நாசம் ஒன்றும் கிடையாது, திருப்பியும் இந்த பூலோகத்தை வந்து பறக்க வேண்டியது தான். மத்யாஜினஹது மாம் அநாதி நிதனம் சர்வஜம் இல்லையா, என்ன என்ன குறித்து யாகம் பண்ணுறவா, அநாதி நிதனம் சர்வஜம், எனக்கு வந்து ஆம்னிஷியன்ட் அனைத்து மறிந்தவன், சத்திய சங்கல்பம் என்னுடைய சங்கல்பமானது பொய்க்கே பொய்க்காது, அப்படி அனவதிக்க அதிசய அசங்கேய கல்யாண குணகண மகோததிம், அனவதிக்க அதிசய ஆனந்தம் எல்லா இடத்துலையும் அவர் போட்டுவார். ஏன்னா பகவானை பற்றி சொல்லணும்னு நினச்சோடனே பாஷ்யக்காரருக்கு பதங்கள் அப்படியே வந்து போட்டுவார். பிராப்பிய ந புனக நிவர்த்தந்தே இத்தியர்த்தா, மறுபடியும் அவர்கள் திரும்புவதில்லை என்று அர்த்தமாகுது. மத்யாஜினாம் அயம் அப்படி விசேஷ அஸ்தி ஆக. இப்போ அந்தந்த தேவதைகளுக்குன்னு கேட்டால்
ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். ஆனால் என்ன என்ன குறித்து பக்தி செலுத்துகிறவளுக்கு நான் ரொம்ப ஏன்னா பரம சௌலபியன் பரம சுலபன். அதனால் என்ன பண்ணேன் கேட்டால், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சிதி ததகம் பக்தி பகிருதம் அஷ்ணாமி பிரயதாத்மனஹா அப்படின்னு போட்டுட்டார். ஏன்னா எவனொருவன் பக்தியோடு கூட அது ரொம்ப முக்கியம், மத்யாஜினானா என்னை குறித்து என்னை எஜிப்பவர்களுக்கு மை ஃபாலோவேர்ஸ்னு அர்த்தம், என்னை பின்பற்றி என்ன என்ன வழிபடுறவாளுக்குன்னு அர்த்தம். அவளுக்கு இந்த விசேஷமும் இருக்கு. இது அர்ச்சா ஆத்திர பண்ணக்கூடியதுக்காக ஒரு நாள் இதுக்கெலாம் ரொம்ப சூட்சமான அர்த்தம் இருக்கு. ஒருத்தர் கேட்டார், தர்மசாஸ்திரம் ஆசிரியர்கிட்ட ஒருத்தர் கேட்டார், சந்தியாவனம் பண்ணுறதுக்கு என்ன ஜலம் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டார். சந்தியாவந்தனம் பண்ணுறதுக்கு பூமி ஸ்பர்ஷம் இல்லாத ஜலம் எடுத்துக்கக்கூடாது. பூமி ஸ்பர்ஷம்னா கிணறு இல்லை குளம் கொட்டை இல்லை நதி, இப்படிப்பட்ட ஜலங்கள் எடுத்து தான் சந்தியாவந்தனம் பண்ணணும். அப்போ நம்ம இப்போ இருக்கிற இதில் அதெல்லாம் கிடைக்கல. இப்போது அப்போனா என்ன பண்ணலாம் கேட்டால், சரி ஆற்றுல என்ன குழாய் ஜலம் வந்து குழாய் ஜலம் எடுத்து பண்ணு, தப்பு இல்லை, ஆனால் கர்மா விடாது. என்ன ஜலம் கிடைக்கிறதோ அதில் சந்தியாவனம் பண்ணு. சரி குழாய் ஜலத்தில் பண்ணிகிட்டு இருக்கான், ஆனால் ஆற்றுல ஜம்முன்னு கணந்து இருக்கு, ஜலம் ஜம்முன்னு இருந்துட்டு இருக்கிறதுல அதை பயன்படுத்தாமல் குழாயில் பிடிச்சி பண்ணானா அது தப்பு. இதான் சாஸ்திரமான என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் எக்ஸம்ஷன் கொடுக்கறது. ஏன்னா எப்படியாவது கர்மாவை பண்ண வைக்கணும், இல்லாடி என்ன பண்ணுவான் பண்ண முடியாத பாவல் தான், இன்னைக்கு ஜாலியாக இருப்பான், நீ தண்ணி வரல குளிக்காமல் பண்ணலாம், எல்லாத்துக்கும் எக்ஸம்ஷன் இருக்குது. எங்கேயோ பிரயாணம் பண்ணுற நேரத்தில் சொன்னார், ரெண்டு பேசியிருந்தேன், ஜலமே இல்லைன்னா சுத்தமான மண் எடுத்துகிட்டு அருகே விடலாமா, அப்படியோ ஸ்மிருதியில் போட்டிருக்கு அப்படின்னார். அந்த சமயத்துக்கு அருகே விடணும் அவ்வளோ தான், ஜலம் கிடைக்கலாம் மண் வச்சு கூட விடலாமா அந்த. அப்போ என்ன சொல்கிறதுன்னு கேட்டால், எப்படி நீ பண்ணால் போகிறோம், ஆனால் எல்லாம் இருக்குச்சு, இன்னி நான் வந்து விரும்ப இது பண்ணேன்னு சொன்னால் அது கிடையாது. அப்போ எக்ஸப்ஷன் வந்து எக்ஸப்ஷன் போது மட்டும்தான். சரி இப்போ பழம் பத்திரம் புஷ்பம் பழம் சொல்லிருக்காரு, போகிறோம்பா டெய்லி ஒரு துளசி ஏதோ ஒரு பழம் பிரமாணம் வச்சா போகிறோமா அப்படி இல்லை. நீ என்ன சாப்பிட்றதுக்கு பிளான் பண்ணிருக்கு அட்லீஸ்ட் அதிகாத பிரமாணத்துக்கு பண்ணணும் இல்லையா, என்ன கிடைக்கிறதோ அன்னைக்கு அதை பண்ணிட்டு சாப்பிட்ணும் தாத்திரமே தவிர அவர் ரொம்ப கேட்கறது இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணக்கூடாது தாத்தவங்க இதுக்காக. அதனால் பழம் பத்திரம் தான் அர்த்தம் என்ன, அன்னைக்கு என்ன இருக்கும், அம்பரீஷ் என்ன பண்ணா அன்னைக்கு துவாதசி பாலனை பண்ணோம், ஜலந்தான் ஜலத்தை சமைச்சு ஜலத்தை சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு பாலனை ஆயிடுத்து. நம்ம என்னவோ பகவானுக்கு கொடுக்கணும்னு தாத்பரியம் அது. எதை எனக்கு பக்தியாக கொடுக்குறானோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்கிறார். சர்வ சுலபம் பத்திரம் வா புஷ்பம் வா பழம் வா துவயம் வா. சர்வ சுலபம் இது மாம்க்கு விசேஷமாக போகும். சர்வ சுலபமாக இருக்கக்கூடிய பத்திரம் இல்லை அந்த பத்திரமே அந்த இலையே, இப்போ துளசி தான் அது ரொம்ப துளசி ரொம்ப சிரமப்பட வேண்டாம், அந்த காலத்து இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆற்றுல எங்கேயும் வச்சுக்கிறதுல எங்கேயா போய் கடையில் எடுத்து வாங்கி வந்துருக்கோம், அதிலே இதெல்லாம் வாங்கினா கூட அப்படியே எடுத்து ஸ்வீகர யூஸ் பண்ணக்கூடாது, அது அட்லீஸ்ட் ப்ரோக்ஷணமான பண்ணி தான் எடுத்துக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் பிளாஸ்டிக் கவரில் போட்டு வாங்கி அவள் வாங்கிட்டு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுடுறோம், திருப்பி அடுத்த காலத்தில் அப்படியே எடுத்து அப்படியே போட்டுலாம் பண்ணிகிட்டுருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு ப்ரோக்ஷமான பண்ணி அதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். அப்படி சர்வசுலபமாக கிடைக்கக்கூடிய பத்திரம் அது துளசி தான் முக்கியமாக பிரதானமாக. இங்கே ஒரு இலை இல்லை புஷ்பம், என்ன புஷ்பம் கிடைக்கிறது பாரிஜாத்தமோ ஏதோ ஒன்று ஆற்றுல இது பண்ணுறது, இல்லை பழம் வாழைப்பழம் ஏதோ ஒரு பழம், தோயம் வா அல்லது ஜலம். பக்தியா மே பிரயச்சதி எனக்கு எவன் கொடுக்குறானோ அத்தியர்த்தம் அத்தியர்த்த மத் பிரியதையா தத் பிரதானேன வினா ஆத்மதாரணம் அலபமானதையா. ஐயோ நீ பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்ற ஒரு பதபதப்பு, அதோடு கூட எவன் ஒருத்தன் சமர்ப்பிக்கிறானோ ஐயோ இதான் கிடைச்சது இன்னைக்கு அப்படின்ற ஒரு பாவம் இருக்கணும் இல்லையா. அப்படி இதுதான் அந்த கதைகள்லாம் சொல்கிறது, நமக்கு கதைகள்லாம் உண்மையாக பொய்யான்றது விட்டோம், அந்த பாவத்தை பார்க்கணும். ருக்மிணி சத்யபாமா கதையில் வருதுன்னோ, அவன் என்ன பண்ணுறான் மொத்தத்தையும் நகையெல்லாம் வைக்கிறா, வெறும் துளசி தான் வைக்கிறா அவர், ஒரு துளசி இலையானது பத்திரமானது அவ்வளவும் அதை சரி கட்டுறது. ஏன்னா அந்த பக்தின்ற வெயிட் அதில் இருக்குது, அங்கே நகையோட வெயிட் மாத்திரம்தான், இங்கே பக்தியோட வெயிட் இருக்குது. அதெல்லாம் தான் நம்ம அந்த கதைகள்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். ததேக்க பிரயோஜனகா யோ மேம் பத்ராதிக்கம் ததாதி, அதே இல்லையா அந்த பிரயோஜனமாகவே எவர்கள் அதெல்லாம் கொடுக்குறார்களோ தஸ்ய பிரயதாத்மனஹா
பிரேதாத்மா என்ன பண்ண பிரதானைக்க பிரயோஜனத்வ ரூப சுத்தியுக்த மனசா. பிரேதாத்மனாகன்னு சொன்னால் அதை கொடுத்து அதனால் ஒரு சுரூப சுத்தியாக இருக்காலும் அப்படி அதரக்கூடிய ஆத்மாக்கள் அவர்கள் தத்து ததாவித பக்தியு பக்தி உபகிருதம் இருக்கணும். ஒரு பா விட்டு போயிடுது. உபகிருதம் இதில் இல்லை, பா இல்லை, இதில் உபகிருதம் இருக்கணும். அந்த அகம் அப்படி பக்தியோடு கூட இருக்கிறவா. அகம் நான் யார்? சர்வேஸ்வரா நிகில ஜெகதுதய விபவ லயலீல அவாப்த சமஸ்த காமக சத்தியசங்கல்ப அனவதிக அதிசய அசங்கேய கல்யாண குணகுணக ஸ்வாபாவிக அனவதிக அதிசய ஆனந்த ஆனந்த ஸ்வானுபவே வர்த்தமான அப்படி மனோரத பத தூரவர்த்தி பிரியம் பிராபிய இவ அஷ்ணாமி. போட்டுனர் நான் யார்? சர்வேஸ்வரன். எனக்கு ஒன்றும் இல்லாமல் போய் மட்டும் கேட்கலப்பா அப்படின்ட்டு நான் கமாண்ட் பண்ணனா எனக்கு சர்வேஸ்வரன் எது வேணா அடையக்கூடியவன். நிக்கில ஜகதுதய விபவ லயலீலா மொத்தத்தையும் படைச்சி அழிக்கிறது நான் தான். அவாப்த சமஸ்த காமக எனக்கு அடை ஆசைன்னு ஒன்று கிடையாது. ஆக்சுவலாக என்ன தாத்பரியம் கேட்டால் ஆசைன்றது கிடையாது, நம்மள மாதிரி ஆசை கிடையாது. அல்லது அனைத்து விதமான ஆசைகளையும் பூர்த்தி அடைந்தவன் அர்த்தமாக இருக்குது. அப்படி சத்திய சங்கல்பாக நான் சங்கல்பம் பண்ண வச்சுக்கோங்க நிச்சயமாக வந்து சேர்ந்துடும். அப்படிப்பட்ட ஆள் அனவதிக்க அதிசய அசங்கேய கல்யாண குணகணக அப்படிப்பட்ட குணங்கள்லாம் உடையவன். ஸ்வாபாவிக அனவதிக்க அதிசய ஆனந்த ஸ்வானுபவே வர்த்தமான அந்த ஆளிலே கண்ணுன்றக்கானு என்ன பண்ணுறான், உட்காந்து படுத்துட்டு கட்டவரலை போட்டு சூப்பின்னு இருக்கான். ஏன்னா அது ஆனந்தம். அப்படி தன்னைத்தானே சுவைத்து கொண்டிருக்கக்கூடியவன், தன்னுடைய அனுபவத்தில் இருக்கக்கூடிய வெளில போய் அனுபவத்தை தேட வேண்டிய விஷயமே இல்லை. அப்படி ஸ்வானுபவே வர்த்தமான அப்படி இப்படி இருந்தாலும் எனத்தவோ காணாத கண்ட மாதிரி வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறான். அப்படி இருக்கக்கூடிய நான் அவன் கொடுக்கக்கூடிய பத்திரம் புஷ்பதெல்லாம் அப்படியே ஓடி வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறான். மனோரத பத தூரவர்த்தி பிரியம் பிராப்பி வைஷ்ணாமி ஏதோ ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரு விஷயம் கண்ணில் கிடைச்சா மாதிரி ஓடி வந்து அதை ஏற்றுக்கொள்கிறேன்றதுக்காக அழகாக சாதிக்கிறார். யதா உக்த மோக்ஷ தர்மே மோக்ஷ தர்மத்திலேருந்து ஒரு இதை காட்டுறார். யாஹா கிரியாக சம்பிரயுக்தாக சியு ஏகாந்த கத புத்திபிஹி தாஹா சர்வாக சிவசா தேவ பிரதிகண்ணாதி வை ஸ்வயம். தலையால் வாங்கிக்கிறானே எதை கொடுத்தனாலும் பிரம்மாண்டம் பண்ணலாம் கிடைக்காததை சுதாமா என்ன பண்ணா அவள் தான் கொண்டு போனான். அதுவும் இறந்து வாங்கி அந்த அவளை வந்து ஏதோ முடிச்சு போட்டு பூச்சி பொருளாக இருக்கும் ஒன்றுமோ அந்த வண்டு கண்டு அதோட போட்டு போய் கொண்டு போய் கொடுக்குறான். அதை போய் என்னமோ நாலு நாள் பட்டினி இருந்த மாதிரி வாங்கி கிருஷ்ணன் சாப்பிட்றான். இல்லையானா கிருஷ்ணன் கிட்ட இருந்தாலும் எதை கொடுத்தாலும் அதுக்கு அடுத்தாலே சொல்ல போகிறார் எனக்கு யாரும் துவேஷிகள் யாரும் கிடையாதுன்னு சொல்ல போகிறார். அப்படி ஒரு பகவானுடைய ஒரு வாத்சல்யம். அதுக்காக அப்படி போட்டுட்டார். யஸ்மாத் ஞானினாம் மகாத்மனாம் வாங் மனசா கோச்சரக அயம் விசேஷக தஸ்மாத் துவம்ச ஞானி பூத்வா. இதனால் இந்த ஞானிகளுக்கெல்லாம் ஒரு விசேஷம் உண்டு இல்லையா, அதனால் நீ என்ன பண்ண துவம்ச ஞானி பூத்வா உக்த லக்ஷண பக்தி பாரா பார அவனதாத்மா ஆத்மீயா. இப்படிப்பட்ட இதெல்லாம் என்ன பக்திக்கு லட்சணம், இப்படிப்பட்ட பக்தியே பாரமாக இருந்துட்டு பக்தி பக்தி ஏன் பாரமாக இருக்குன்னு கேட்டால் அப்போ தான் தலை தாழும். நமக்கு ஏன் தலை தாழ மாட்டேங்கிறதுனா அகங்காரம் ஜாஸ்தியாக இருக்கிறனால இப்படியே தான் இருக்குது. சில பேர் இப்போ கொஞ்சம் இது வந்தால் பார்க்க மாட்டேன்றா, குள்ள மாறா கூட பார்க்க மாட்டேன்றா, அவள் வசரத்துக்கு யார் இருக்காலும் அவள் தான் பேசுகிறான். அந்த மாதிரிலாம் கூட இருக்கா விசித்திரமாக பீப்புள். அப்போ ஏன் கேட்டால் அகங்காரம் ஓங்கி இருக்குது. ஆனால் பக்தின்னு ஒன்று இருந்ததுன்னா மண்ணை மேலே உட்காந்து என்ன பண்ணுன்னா அப்படியே அமுத்தம் அவளோட பார்வை எல்லாமே தாழ்ந்து இருக்கு. அப்படிப்பட்ட பக்தி பார அவனதாத்மா ஆத்மீய கீர்த்தன யதன அர்ச்சன பிரணாமாதிக்கம் சததம் குருவானக லௌகிக்கம் வைதிகம் ச நித்திய நைமித்திகம் கர்ம ச இத்தம் குரு இத்தியாக. எல்லாமே இல்லையா அழுவார் சதிகிச்சு நானும் அற்று திருத்தமின் பெருமை தெரிந்தேன் பெருமையும் நானும் தகுந்தேன் அழுவார். பகவான் அர்ச்சனை வரைஞ்சி பெருமை நானும் வெக்கப்படக்கூடாது, உடைய பெருமையும் படக்கூடாது. பெருமையும் நானும் தகுந்து பிதற்றமின் பேதமே தீர்ந்தேன்னு மூணாம்பத்தில் சொல்கிறார். எல்லாத்துக்கும் ஆழ்வாருடைய இது வந்து மொத்தத்தையும் காட்டலாம். அப்படி எழுதிக்க எல்லாத்தையும் தடகுட்டமான அது அந்த ஒரு இது இருக்குது பயிலும் சொல்கிற மூர்த்தி முன்னாடி ஒரு நினைக்கிறார் அதில் வர்றது எல்லாமே. அதில் அப்படி சொல்கிறார். அங்கே சொல்லச்சு என்னென்னு கேட்டால் கீர்த்தனை யத்தனை அர்ச்சனை பிரணாமாதிக்கம். கீர்த்தனை பண்ணலாம், எத்தனம்னா போய் சேவிக்கிறது இத்தியாதிகள்லாம், அர்ச்சனம் பண்ணுறது, அப்புறம் பிரணாமம் பண்ணுறது. சததம் குருவானக லௌகிகம் வைதிகம் சே இதை சொல்லிண்டே இதுதான் இந்த இஸ்கான்லாம் ஃபோர்ஸ் பண்ணுறான் என்ஃபோர்ஸ் பண்ணுறான். அவன்
அவன் பாருங்க எப்பயும் பேக் கையில் வச்சுருந்துருக்கா, எங்கே பஸ்ஸில் போனால் எதில் போனாலும் அவன் மட்டுக்க வைக்கப்படாமல் சொல்லிட்டே இருக்கா பாருங்க. நமக்கே கூட கூச்சமாக இருக்கலாம், எங்காத்த திருமண ஜெயத்தை நிறுத்திட்டு போகிறதுக்கு அவளுக்கு கூச்சமாக இருக்குது. ஆனால் அவன் என்ன பண்ண இஸ்கான்ல பாருங்க, நம்ம போய் பார்க்கணும். அதாவது நம்ம ஸ்ரீ வைஷ்ணவால் ஒன்றும் சந்தேகம் இல்லை, நல்ல வசதியான ஒரு சம்பிரதாயம்லாம் ரைட்டு தான். ஆனால் நம்ம நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறதே இல்லை, பாவம் நம்மக்கிட்ட இல்லை, வெறும் வரட்டு விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ மேல்கோட்டில் போய் பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது, அங்கேயே உட்காண்டே இருக்கான் அந்த அந்த இஸ்கான் பக்தன். 2 hours அந்த சன்னதிக்கு வாசலில் உட்காந்து மாதிரி ஜபம் பண்ணிட்டே இருக்கான். அப்பா நம்ம ஏதாவது போய் 1 நிமிஷம் ஏதாவது ஃபோன் பேசுவோம், 12 பண்ணுறா நிறைய அவகிட்ட அந்த இது இருக்குது, பக்தின்றதை நம்ம பார்த்து கற்றுக்கணும். அந்த மாதிரி தான் இருந்திருக்கு சம்பிரதாயம், அழிவார் பாசத்தான் கிளியாக தெரிகிறது. அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. இன்றைக்கி நமக்கு என்னமோ ஒரு ஒரு சியூடோ இது வந்துடுது, அதனால் நமக்கு நம்மளால் நம்ம சம்பிரதாயத்தை இதுவாக போல்டாக வைக்கப்படுறோம், இல்லைனா இதுவாக இருக்குது, ஃபாலோ பண்ண முடியாது. யத் கரோஷி யதஷ்னாசி யஜ்ஜுகோஷி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். 27 எப்படி பண்ணலான்னு கேட்டால் அது சொல்கிறார், எதை எதெல்லாம் பண்ணுறியோ, எதை பண்ணுறியோ, எதை அஷ்னாசி எதை சாப்பிட்றியோ, யஜ்ஜுகோஷி இல்லை யாக யஜ்ஞங்கள் பண்ணுறியோ, ததாசி யத் தானமாக அது கொடுக்குறியோ, எத் தபஸ்யசி என்னென்னலாம் தபஸ் பண்ணுறியோ, கௌந்தேய மதர்ப்பணம் தத் குருஷ்வ எல்லாம் அர்ப்பணமாக பண்ணு. கிருஷ்ணா இல்லை கிருஷ்ணான்னு சொல்லிட்டே கொடுங்க, சாப்பிட்டாலும் கோவிந்தா இதை சொல்லிட்டே சாப்பிடு அப்படிங்கிற. என்ன விசேஷம் கேட்டால் பாஷ்யகாரர் சொல்கிறார், எது தேக யாத்ராதி சேஷபூதம் லௌகிகம் கர்ம கரோஷி. லௌகிகம் கர்மன்னா உடனே ஓ லௌகிக கர்மம்னு நம்ம நம்ம தேவையான காரியம்லாம் பண்ணலாமான்னு கேட்டால் அப்படி இல்லை, தேக யாத்திரைக்கு தேவையாக இருக்கக்கூடிய சில பண்ணிதான் சில கர்மாவை அப்படிப்பட்ட கர்மான்னு அர்த்தம் வந்துட்டில்ல. ஏன்னா பக்தன் அவன் அவன் போய் என்ன போய் பண்ண போகிறான்னு லௌகிக்கிறான், இப்போ ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, ஆஃபீஸ் போகிறானோ ஒன்றும் போக போகிறது இல்லை, எப்போ பார் பிரமாதம் சேர்ந்துட்டே இருக்கான். இதுதான் சில காரியங்கள் பண்ண வேண்டியிருந்ததுன்னா அப்படிப்பட்ட லௌகிக கர்மாவையும், எச்ச தேக தாரணாய அஷ்னாசி தேகத்தை தரிச்சிருக்கு, ஏன்னா தேகத்தை விடக்கூடாது நம்ம, ஆத்மஹத்தியான்றது சாஸ்திரத்தில் நிஷித்தம் பண்ணக்கூடாது. அப்போ அந்த தேகத்தை தரிச்சிக்கிற அளவுக்கு சாப்பிடணும் அட்லீஸ்ட். அப்படி தேக தாரணாய அஷ்னாசி சாப்பிடுகிறாயோ, எச்ச வைதிகம் ஹோம தான தப பிரபிருதி நித்திய நைமித்திகம் கர்ம கரோஷி தத் சர்வம் மதர்ப்பணம் குரு குருஷ்வ. வைதிகமாக சொல்லப்பட்ட ஹோமம் என்ன, தானம் என்ன, தபஸ் என்ன, நித்திய நைமி அது எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணமாக பண்ணு. அர்ப்பியத்தே இது அர்ப்பணம், அர்ப்பணம்னா என்ன, அர்ப்பிக்கப்படுகிறது அர்ப்பணம் பெயர். சர்வஸ்ய லௌகிகசிய வைதிகச கர்மணா கர்த்திருவம் போக்திருத்வம் ஆராத்தியத்துவம் ச யதா மை சர்வம் சமர்ப்பிதம் பவதி ததா குரு. அந்த ஒரு ஒரு கர்மாக்கும் ஒரு கர்த்தா இருக்கான், அதுக்கு போக்தா இருக்கான், அதில் ஆராதிக்கப்படணும் இருக்கான். அந்த கர்த்தான்றவன் பண்ணுறவன், போக்தான்ற அதனால் அடையக்கூடிய பலனை அனுபவிக்கிறவன், ஆராத்தியன்னா அதனால் அந்த கர்மாலும் ஆராதிக்கப்படக்கூடியவன். எல்லாமே எல்லாத்தையும் என்னிடத்துல சமர்ப்பணம் பண்ணு. ஏதது உக்தம் பவதி யாகதானாதிஷு ஆராத்தியதையா பிரதீயமானாம் தேவாதீனாம் கர்மகர்த்துஹு போக்துஹு ததச்ச மதியதையா மத் சங்கல்பாயத்த ஸ்வரூபஸ்திதி பிரவித்ததையா ச மையேவ பரமசேஷினி பரமகர்த்தரி துவாம் ச கர்த்தாரம் போக்தாரம் ஆராதகம் ஆராத்தியம் ச தேவதாஜாத்தம் ஆராதனம் ச கிரியாஜாத்தம் சர்வம் சம்பய. யாகதானதிஷு எல்லா கர்மாக்கள்லையும் ஆராத்தியதையா, ஆராத்தியதையானா ஆராதிக்கப்படுபவதாய், பிரத்தியமானம் தேவாதீனம் நேராக பார்த்தா வச்சுக்கோங்க, அவள் தான் அவளை குறித்து யாகம் இருக்குது. இப்போ இந்த யாகத்துக்கு யார் ஆராத்தியன்னு கேட்டால் ஸ்ருதியில் பார்த்தா ஒரு குறிப்பிட்ட தேவத்தையை குறித்து இருக்குது, பெருமாள் பிரத்யட்சமாக இல்லை. அப்படி தேவாதீனம் கர்மகர்த்துஹு போக்துஹு தவச்ச மதியதையா அப்படி இருக்கணும், அந்த கர்மாவை பண்ணக்கூடியவன் போக்தா இத்தியாதியில் இருக்கணும். அப்படி உன்னுடைய போக்துகனா நீ, பண்டவனான நீ, முஜிப்பனான நீ, மதியதையா மத் சங்கல்பாயத்த ஸ்வரூபஸ்திதி பிரவர்த்தத்தையா ச மையேவ பரமசேஷினி. மதியதையா எல்லாம் என்னை சேர்ந்தது, என்னுடைய சங்கல்பத்தினால தான் ஸ்வரூபம் என்ன, ஸ்திதி என்ன, பிரவிற்த்தி என்ன, எல்லாம் எப்படி இருக்கு, என்னுடைய சங்கல்பத்தினால் இருக்கிறதுனால மையேவ பரமசேஷினி, என்னிடத்திலேயே பரமகர்த்தரே, நான் தான் பரமகர்த்தா. இப்போ நம்ம கர்த்தத்துவம் உண்டு, கர்த்தா சாஸ்திரார்த்தத்தை பார்த்துன்னு பிரம்மசூத்திரம் இருக்குது. இப்போ சாங்கியத்தில் ஒத்துக்கலை, ஜீவாத்மாக்கு கர்த்தத்துவம் கிடையாது. அத்வைத்தத்துலேயும் டெக்னிக்காக பார்த்தா கர்த்தா கிடையாது. கர்த்தா கர்த்தத்துவம் என்னன்னு கேட்டோம்னா ஒரு காரியத்தை பண்ணக்கூடிய சக்தி, ஒரு ஒரு இது எபிலிட்டி, ஃபேக்கல்ட்டி டு டூ சம்திங். நமக்கு கர்த்தத்துவம் உண்டு, கர்த்தத்துவம் உண்டு, நம்ம காரியத்தை பண்ணக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு இருக்குது.
அதுதான் அச்சேதனத்துக்கும் நமக்கு வித்தியாசம். இப்போ அதை டெஸ்க் எடுத்துட்டோம்னா இதுக்கு ஞாத்திரத்தும் கிடையாது, அறிஞ்சிக்கிற சக்தி கிடையாது, இதையும் தெரிஞ்சிக்க முடியாது, நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். இது கர்த்தத்துவம் கிடையாது, எதுவும் பண்ண முடியாது, ஆனால் நம்மளால் பண்ண முடியும். இது எதையும் போகிக்காது, எதுக்கும் இதுக்கு போக்தத்துவம் கிடையாது. நல்ல வெயில் அடிச்சுட்டுருக்கு, ஒரு சில்னு ஐஸ் டம்ளர் கொண்டு இது மேலே வைக்கணும் வச்சுக்கோங்க, அதுக்கு தெரியுமானா அப்பா சில்லுன்னு இருக்குன்னு தெரியாது அதுக்கு, ஆனால் நமக்கு தெரியும் சில்லுன்னு இருக்குன்னு. அப்போ நமக்கு அறிந்து கொள்ளும் தன்மை இருக்குது, செயல் புரியக்கூடிய தன்மை இருக்குது, அந்த செயலினால் வரக்கூடிய பலனை அனுபவிக்க தன்மை நமக்கு இருக்குது. இது மூணு ஒத்துண்டுக்கணும். நம்ம சம்பிரதாயத்தில் சாங்கிய சம்பிரதாயத்திலாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக சாட்சியாக நின்றுருக்கான், தெரிஞ்சுக்கவும் முடியாது பண்ணவும் முடியாது. இப்போ நான் ஏண்டா அப்படிருக்கானோ அப்படி தான் இருக்கான், எல்லாம் பிரகிருதி பண்ணுறதுன்றான். அத்வைதத்தில் இதே கஷ்டம்தான், அவள் அல்டிமேட்டாக வாழ்க்கைலாம் கிடையாது, ஆனால் விவகாரத்தில் ஒத்துக்கிறோம் அப்படின்ற. அப்போ ஞானம் ஏற்படுறதுல சரீரத்துக்கு தான், கர்மாவை பண்ணுற சரீரம் தான், அப்போ போக்தா சரீரமே ஆகிடுறது. அப்போ ஆத்மா பரியந்தம் எதுவும் போகிறதில்லை, ஆனால் நம்மளுக்கு சொல்லவே இல்லை, நம்ம கர்த்தா தான். ஆனால் என்னன்னு கேட்டால் நமக்கு கர்த்தத்துவம் இருக்கணும், அதை அவங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கும். ஒரு பேங்க் மேனேஜர் இருக்காருன்னா அந்த பேங்க் மேனேஜர் சில பவர்ஸ்லாம் கொடுத்துருப்பா, அதாவது பேங்க்கில் ஒர்க் பண்ணதுலாம் தெரியும், பேங்க்கில் 10 லட்சம் வரைக்கும் லோன் தரலாம் அப்படின்னு அந்த பேங்க் மேனேஜருக்கு பர்மிஷன் இருக்கும், அவ்வளோதான் பண்ண முடியும். ஏன்னா ஐயா நான் தான் மேனேஜர், நான் 1 கோடி தரேன்னு சொல்ல முடியாது அவன். அப்போ அவனுடைய ஏஜென்சியானது ஆல்ரெடி டிஃபைன்டு எப்படி ஹெட் ஆஃபீஸ்னால. ஆனால் கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன் அவனுக்கு உண்டு, அவன் கஸ்டமரை பார்த்து ஒரு 10% மேலே சரி ஓகே நான் வந்து உனக்கு 11 லட்சம் கொடுக்குறேன் சொல்லலாம், இல்லை யாராவது பார்த்து இல்லை இல்லை உனக்கு 9 லட்சம் தான் கிடைக்குன்னு சொல்லலாம். அந்த ஒரு டிஸ்கிரிப்ஷன் அவனுக்கு உண்டே தவிர அவன் என்ன பண்ண முடியாது, 1 கோடி கொடுக்க முடியாது ஆக்சுவலாக. ஆனால் கொடுக்குறான் மாட்டிக்கிறான், நம்மளும் அதே மாதிரி தான், நமக்கு இல்லாத விஷயங்களை பற்றி நம்மளும் மாட்டிக்கிறோம், திருப்பி இங்கே இருந்துகிட்டு இருக்கோம். ஆக மொத்தம் பகவான் என்ன பண்ணுறாருன்னா சில விஷயங்களை கொடுத்து பார்க்குறாரு, என்ன பண்ணுறான் பார்க்கலாம் அப்படின்னு கர்த்தத்துவம் கொடுக்குறாரு. அதான் போடுறார், பரமகர்த்தரி துவாம்ச்ச கர்த்தாரம் போக்தாரம் ஆராதகம் ஆராத்தியம் தேவதாஜாத்தம் ஆராதனம் கிரியாஜாத்தம் சர்வம் சமர்ப்பய. உன்னை நீ பண்ணக்கூடிய அந்த கர்த்தத்துவம் போக்தத்துவம் எல்லாத்தையும் என்ன பண்ண எனக்கு நீ அர்ப்பி சமர்ப்பி அப்படிங்கிறார். எல்லாம் என்ன சேர்ந்ததுங்கிறார், ஓகேவா? தவ மண் நியாமியதா பூர்வகம் மண் நியாமிதா பூர்வக மச்சேஷதைக்கு ரசேஷதைக்கு ரசதாம் ஆராத்தியாதேகே ச ஏதத் ஸ்வபாவக ஸ்வபாவக கர்ப்பதாம் அத்தியந்த பிரீத்தியுக்தா அனுசந்தத்வ இதி. அதனால் நீ பண்ணக்கூடிய அதாவது மண் நியாமிதா பூர்வக மச்சேஷதைக்கு ரசதாம், எம்பெருமானுக்கு சேஷபூத்தனாக இருக்கிறதுன்னு தான் சம்பிரதாய பிரகாரம் ஜீவாத்மா சுரூபம். ஜீவாத்மாக்கு என்ன சுரூபம்னா பெருமாளுக்கு சேஷபூத்தனாக இருக்கிறது. அப்படி சேஷபூத்தனாக இருக்கிறதே ரசம், அதுவே ஒரு அனுபவம், ரசமிக்க அனுபவம். லோகத்திலான அப்படி இல்லை, ஒருத்தருக்கு நம்ம போய் அடிமையாக இருக்குன்னு வச்சுக்கோ, ரொம்ப கஷ்டமான ஒரு இது. இல்லை என்ன சொன்னால் தெரியல, ஒரு கதை ஒன்று படித்தேன், ஒரு இஸ்லாமிய ஒருத்தர் எழுதினது, அவன் வந்து இது வந்து இது நடந்தது எப்பயோ பல செஞ்சுரிக்கு முன்னாடி போல இருக்கு. அந்த காலத்தில் அந்த அடிமைகள்லாம் வாங்கி விற்கிற வியாபாரம் உண்டு சந்தையில், மாடு ஆடுலாம் வாங்குறாங்க, அடிமைகள்லாம் வாங்கி விற்கலாம். அப்போ ஒருத்தன் போய் ஒரு ஒரு அடிமையை வாங்கிட்டு வரான், வாங்கிட்டு வந்து அவங்கிட்ட உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த அடிமை சொல்கிறான்னா இப்போ என்ன பேராக இருந்தால் என்ன இப்போ அப்படின்னு கேட்குறான். நானும் அடிமை, இப்போ எனக்கு ஒரு பேர் வந்து என்ன பிரயோஜனம்னால இப்போ எனக்கு என்ன எனக்கு என்ன பெரிய பேர் வேணும், பேர் தான் என்ன இல்லாட்டி என்ன அப்படின்னு கேட்குறான். சரிப்பா உனக்கு என்னப்பா பிடிக்கும் அப்படின்னு கேட்குறானா, இப்போ பிடிச்சி என்ன ஆக போகிறது, இப்போ எனக்கு பிடிச்சதாக கிடைக்க போகிறது, இப்போ நீ போட தான் நான் சாப்பிட போகிறேன், அப்போ இது பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு இருக்கு. இப்படி அவனுடைய பாவம் எப்படி இருக்குன்னா அவன் அசந்துட்டான் அவனை பார்த்து, அப்போ தன்னை பற்றி நினச்சினான் அவன் எவ்வளோ கர்வத்தோடு இருந்துட்டு இருக்கோம், இவன் வந்து அடிமையாக இருக்கான்ற பேரத்தில் அதை ரிபல் பண்ணல, அடிமைன்றது ஒத்துன்றிருக்கான். ஒத்துன்றது மட்டும் இல்லாமல் தனக்குன்னு ஒரு விஷயத்த வந்து வச்சுக்கவே இருக்கான் வேண்டாம் அந்த ஒரு பாவம் தானே நமக்கு வச்சுக்கணும். நம்ம இப்போ பெருமாளுக்கு சேஷ பூத்தன்னா என்னன்னு கேட்டால் அந்த அளவுக்கு அது போகணும், அதான் தாசனாவும் வச்சுன்னு இருக்கோம், எதோ எந்த கைங்கறி தான் பண்ணுறது அந்த மாதிரி பாவம் நமக்கு போகணும். ஆனால் நமக்கு அது மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை, எல்லாருக்கும் அதில் ஒரு இது இருக்குது, ஒரு இது வச்சுன்னு இருக்கோம், நம்ம குருநாத இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் நான் அப்படின்ற இருக்கு. அடியேன்னு பயன்படுத்தினா கூட நான் தான் அதை துவனிக்கிறது, அடியேன்னு துவனிக்கல அதில் அந்த மாதிரி இருக்குது. இல்லை எதுக்கு சொல்ல வர, அந்த மாதிரி இப்போ பகவானுக்கு சேஷபூத்தனாக இருக்கிறதே ஒரு ரசம், அதுவே ஒரு சுக அனுபவம். அந்த மாதிரி ஆராத்யாதேகேச்ச
ஏதத் சுபாவக கர்ப்பதாம், இதெல்லாம் இயல்பாகவே இருக்குன்றத அனுசந்தானம் பண்ணு அப்படின்னு சாதிக்கிறார். சுபாசுப பலையரேவம் மோக்ஷசே கர்மபந்தனைஹி சந்நியாச யோக யுக்தாத்மா விமுக்தோ மாம் உபைஷசி. இப்படி சுபம் என்ன அசுபம் என்ன இல்லையா, அதான் சுக்ருத துஷ்கிருத சுங்கலாபியம், சுகம் துக்கம் ரெண்டுமே வந்து பந்தம் தான். கடைசியில் துக்கம் தான் பந்தம் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம, சுகம் தான் அதோடைய பெரிய பந்தம், ஏன்னா இன்னும் லீட் பண்ணிகிட்டே இருக்குது. அதனால் சுபாசுப பலைகி ஏவம், இப்படிப்பட்ட இந்த பலன்களால் மோக்ஷியசே இவைகளிலிருந்து நீ விடுபடுவாய். என்னது கர்ம பந்தனைகி, எப்போ சந்நியாச யோக யுக்த ஆத்மா, இப்படி யோகா ப்ரனன்சியேஷன் அதாவது மே கீழ்க்குரிய வகையில் ஒரு காரியத்தை பண்ணச்சே உனக்கு அந்த மனப்பக்கம் ஏற்படுறது, ஏற்படுறதுனால கர்ம பந்தத்தினால விடுபடு, கர்ம பந்தத்திலையும் விடுபடுவாய். என்ன பண்ண விமுக்தக மாம் உபைஷசி, என்னை அடைவாய் சாதிக்கிறார். ஏவம் சந்நியாசாக்கிய யோகயுக்தமனாக ஆத்மானம், இப்படி இந்த சந்நியாசம் எனப்படும் யோகம் இருக்கணும் அதோடு கூடிய கூடியபடியால் மச்சேஷதா மண் நியாமியத்தைக ரசம், எனக்கு சேஷனாக இருக்கிறது, என்னுடைய நியாமியனாக இருக்கிறது, என்னுடைய எனக்கு என்னுடைய கட்டளைக்கு உட்பட்டு இருக்கிற ரசம் இருக்கணும், அந்த அப்படிப்பட்ட கர்மாவை சர்வம் மதாராதனம் அனுசந்தானக, எல்லாமே எனக்கு ஆராதனம்தான், எந்த கர்மா பண்ணால் எனக்கு ஆராதனமாக பண்ணிட்டு லௌகிக்கம் வைதிகம்ச்ச கர்ம குருவன்னு, லௌகிக்கம்னா வைதிகம்னா கர்மாவை பண்ணிட்டு சுபாசுப பலைகி அனந்தைஹி, சுபா சுபம் என்ன அசுபம் என்ன புண்ணியம் என்ன பாபம் என்ன இப்படிப்பட்ட பலன்களால் அனந்தைஹி பிராச்சீன கர்மாக்கியி பந்தனைஹி, அதான் சஞ்சித கர்மா எல்லாம் விடுபட்டு போகிறது, எல்லா கர்மாலையும் விடுபட்டு மத் பிராப்தி விரோதிபிஹி சர்வைஹி மோக்ஷசே. நம்ம ஏன் என்ன பகவான் அடையலன்னு சொன்னால் குறுக்க இருக்கிறது கர்மா தான், சம்சார சாகரம்னு சொன்னாலும் கர்ம சாகரம் குறுக்க இருக்கு, இந்த கர்மா முழுக்க போனால் தான் பகவான் அடைய முடியும். அப்படிப்பட்ட மத் அதுதான் பிராப்தி விரோதியாக இருக்குது, என்னை அடையிறதுக்கு தடையாக இருக்கிறது கர்மா, அந்த கர்மாலேருந்து விடுபட்டு தைஹி விமுக்தா மாமேவ உபைஷசி, என்னையே வந்து அடையவாய்னு சாதிக்கிறார். இப்போ சொல்கிறார், இப்போ மம இமம் பரமம் அதிலோகம் சுவாவம்னு சொல்லணும். அதிலோகம்னா இது எல்லாருக்கும் காமன், ஏதோ நீ எனக்கு இஷ்டப்பட்டவன் உனக்கு தான் மோட்சம் நான் சொல்லலை, எல்லாருக்கும் உண்டு அப்படின்ட்டு. சமோகம் சர்வபூதேஷு நமே துவேஷ்யோ அஸ்தி ந பிரியா, ஏ பஜந்தி தூ மாம் பக்தியா மயிதே தேஷு ஜாபியம். சமஹம் சமஹ அஹம், எல்லாருக்கும் நான் சமம், அனைத்து ஜீவராசிகளும் நான் சமமானவன், மாதங்க மானுஷ பிதான்னு தேசிகம் கேட்குறார். ஆனை யானைன்றதுக்காக நீ அருள் புரிஞ்சு நான் மனுஷன்னால நான் வேறையா போயிட்டேன்னா எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டியதுன்னா உனக்கு எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டியான்னு சொல்லப்ப யானை என்ன மனுஷன் என்ன, யானையை மட்டும் காப்பாற்ற என்ன காப்பாற்ற மாட்டேன்ட்டேன்னு கேட்குறாரு. அது மாதிரி எல்லாருக்கும் அவனோட திருஷ்டியில் எல்லாரும் கஷ்டப்படுறவா தான், பத்து பேருக்கா கஷ்டப்படுறவா கேட்டுட்டு இருக்கா, இல்லை இல்லை இவனுக்கு மட்டும் தான் கொடுப்பேன்னு சொன்னால் அது போகிற வஞ்சனை, என்ன பொறுத்தவரைக்கும் எல்லாருமே கஷ்டப்படுறவாதான், எல்லாருமே ரட்சிக்கப்பட வேண்டியவா தான் இல்லையா, எல்லாம் பந்தத்தில் இருக்கிறவா தான். அதனால் சர்வபூதேஷு சமஹா நமே துவேஷியா அஸ்தி ந பிரியா, உண்மையில எனக்கு யாரும் துவேஷம் யாருமே துவேஷமே கிடையாது, அத்தியந்த பிரியமும் கிடையாது, உண்மையில் பாரபட்சம் இல்லாமல் இருக்கேன். ஏ பஜந்தி து மாம் பக்தியா மயிதே தேஷு சாப்பியகம், அகலில் அகலும் அணுகில் அணுகும் வாக்கியம். நான் என்ன பண்ணுறது கூப்பிட்டு பார்த்தா வரமாட்டேன்றேன், நானும் வேணான்னு சொல்கிறேன், அவனையும் தான் கூப்பிட்றேன் இவனையும் தான் கூப்பிட்றேன், இவன் வரான் அவன் வரல, அந்த மாதிரி அதனால் அகலில் அகலும் அணுகில் அணுகும் அப்படின்ற ரீதியில் யார் என்னிடம் அன்பு பக்தியோடு இருக்கிறார்களோ அவளெல்லாம் விடுறதில்லை அப்படிங்கிற. தேவ திரியங் மனுஷ ஸ்தாவராத்மனா ஸ்திதேஷு ஜாதித்த ச ஆகாரத்த சுபாவத்த ஞானத்த ச அத்தியந்த உத்கிருஷ்ட அபகஷ்ட ரூபேன வர்த்தமானிஷு சர்வேஷு பூதேஷு. தேவ திரியங்க மனுஷ ஸ்தாவர, இதான் நாலா விஷயம் சொல்கிற வழக்கம், காட் என்ன மனுஷன் என்ன விலங்கு என்ன ஸ்தாவரம் என்ன, பிராடா இப்படி இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் ஜாதி தக ஜாத்தியினால இல்லை, ஆகாரத்தினால இல்லை, இவன் வெளுப்பாக இருக்கான் கருப்பாக இருக்கான் சிவப்பாக இருக்கான் இப்படி இருக்கலாம் கிடையாது, சுபாவத்தக கிடையாது இவன் ரொம்ப அத்தியந்த துஷ்டனாக இருக்கான் இல்லை அத்தியந்த இப்படியும் சுபாவத்தினாலும் கிடையாது, ஞானத்தினாலையும் கிடையாது, கம்மி ஞானமாக இருந்தாலும் நான் வந்து துவேஷிக்கிறது இல்லை, அதிக ஞானம் இருக்கிறதுனால நான் வந்து ஒன்றும் கொண்டாடுறதில்லை. சே அத்தியந்த உத்கிருஷ்ட அபகிருஷ்ட ரூபேன வர்த்தமான இஷு, இந்த லோகம் இருக்குது இப்படிலாம் பின்ன பின்னமாக இருக்குது, இப்பெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நாலு விதமான பிறப்பு இல்லையா, அதுக்குள்ளே ஏகப்பட்ட ஜாதிகள், அதுக்குள்ளே ஏகப்பட்ட ஆகாரங்கள்,
சுவாவங்கள் இப்படி சமாசயனியத்வேன சமஹ அகம் அனைவராலும் அடையப்படக்கூடியனாக நான் இருக்கேன். எனிபடி கேன் அப்ரோச் மீ அப்படின்னு ஓப்பன் டோர் பாலிசி. எனிபடி கேன் அப்ரோச் மீ. அயம் ஜாத்தியாக்கார சுவாவ ஞானாதிபிஹி நிகிருஷ்ட இது சமாசயன நமே துவேஷா அஸ்தி. இவன் இப்படிப்பட்ட விஷயங்கள்னால என்னை விட்டு விலகியிருக்கான் அல்லது எனக்கு பிடிக்கலன்னு யாரும் கிடையாது. அஸ்தி உத்வேஜினியத்தையா ந தியாஜ அஸ்தி. சரியா, அதே மாதிரி விடவும் மாட்டேன், இவன் விடப்பட வேண்டிய நேரம் கிடையாது. ததா சமாஷித்தத்துவ அதிரேக்கேன ஜாத்தியாதிபிஹி அத்தியந்த உத்கிருஷ்டா அயம் இது ததுக்ததையா சமாஷயன கஷ்டித் பிரியா அஸ்தி ந சங்கிராகிய அஸ்தி. யாரும் வந்து நான் வந்து வெறுக்கவும் இல்லை விடவும் இல்லை, இவன் தான் வரலாம் இவன் தான் வரக்கூடாது, ஏன்னா இப்படிப்பட்ட குணாதிசயங்கள்லாம் இருக்குன்னு எதுவும் பார்க்கறது கிடையாது. அப்பித்து அத்தியர்த்த மத் பிரியத்வேன மத் பஜனேன வினா ஆத்ம தாரணா லாபாத் மத் பஜனைக்க பிரயோஜனையா ஏமாம் பஜந்தே அப்படி சொன்ன மாதிரியே அளவுக்கு அளவு கடந்த பக்தியோட கூட என்னை யார் உபாசிக்கிறாளோ அவால தே ஜாத்தியாதிபி உத்கிருஷ்டாக அபகிருஷ்டாக அவா. எல்லாமே சில விஷயங்கள்லாம் பாஷ்யக்காரர் ஆழ்வார்களை மனசில் வச்சு எழுதியிருப்பாருன்னு தோன்றது. இப்போ திருப்பநாயகர் சம்பிரதாயத்தை சொல்லலாம், திருப்பநாயகர்ன்றது பஞ்சபரன் சொல்கிறோம், எந்த இதுலையும் வரலன்னு அப்படி இருக்காருன்றதுக்காக அவரை வெறுக்கலை பகவான். இன்ஃபேக்ட் அவர் என்ன பண்ணா முனிவாகனம் போகணும்னு சொல்லிட்டு அந்த லோகசாரங்க முனி மேலே உட்கார வச்சு உள்ளுக்குள்ளே ஆக்சிண்ட்டு போனான். அதை மனசில் வச்சு எழுதியிருப்பார்னு தோன்றதுன்னு அடுத்து சொல்ல போகிறார். இப்போ அப்பிச்சே து சுதுராச்சாரோ பஜத்தையே மா மனண்டு பார்க்கல அடுத்து சொல்ல போகிறோம். அது மாதிரி ஜாத்தினால இதையும் நான் பார்க்கறது கிடையாது. பக்தன் பக்தன் அவ்வளோதான். எரோசஸ் ரோஸ்லாம் இங்கிலீஷில் வச்சனம் இருக்குது, எரோசஸ் ரோசஸ் ரோஸ். அது மாதிரி பக்தன்னா பக்தன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே ஒன்றும் டிஸ்ட்ரிபியூஷன் கிடையாது. மத் சமான குணவத் யதாசகம் மைய வர்த்தந்தே அகம் அபி தேஷு அகம் அபி தேஷு மதுத்கிருஷ்டேஷு இவ வர்த்தே. நானும் அவர்கள் இருக்கிறேன், அவர்களும் என்னிடத்தில் இருக்கிறார்கள், அவளோட ஆஜ்ஞைக்கு நான் உட்பட்டிருக்கிறேன்ற மாதிரி தாத்பரியமாக இருது. அபிச்சேத் சுதுராச்சாரோ பஜதே மாம் அனன்யபாக்கு சாதுஹேவ சமந்தவியா சம்யக் வியவசித்தோஹி சஹ. இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பத்தியம். அப்பிச்சே சுதுராச்சார ஆச்சாரம்னு என்ன, பண்ண வேண்டியதை பண்ணுறது, பண்ணக்கூடாத பண்ணாமல் இருக்கிறது. உத்தம சாமி சொல்கிறார் துராச்சார அப்படின்னா ஏதோ ஒன்று பண்ணலை, பண்ண வேண்டியதை பண்ணின்னு இருக்கான் ஆனால் பண்ணக்கூடாதையும் பண்ணுறான். ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் இருக்குது. இல்லை இன்னொருத்தன் பண்ண வேண்டியதே பண்ணலை பண்ணக்கூடாததையும் பண்ணலை இப்படிலாம் இருக்கணும்னு அதான் துராச்சாரம். சுதுராச்சாரம் என்னென்னா இப்போ இதுதான் சுதுராச்சாரம், பண்ண வேண்டியதையும் பண்ணலை பண்ணக்கூடாதையும் பண்ணிகிட்டு இருக்கான், ரெண்டு நெகட்டிவாக போயிட்டு அதுதான் சுதுராச்சார. முதல்ல சொன்னது என்னன்னு கேட்டால் பண்ண வேண்டியதை பண்ணிகிட்டு இருக்கான், இல்லை பண்ண வேண்டியது பண்ணலை, இல்லை மாற்றிருக்கான், அதாவது பண்ணக்கூடாததை பண்ணிகிட்டு இருக்கான் பண்ண வேண்டியது பண்ணிகிட்டு இருக்கான். இது வந்து 50-50 இருந்துருக்கு. இவன் துராச்சாரம். சுதுராச்சாரனை யாருன்னா பண்ண வேண்டியதும் பண்ணல பண்ணக்கூடாதே பண்ணிட்டு இருக்கான், டபுள் நெகட்டிவ். சுதுராச்சார அபி மாம் அனன்யபாக பஜத்து. அவன் கூட எப்பன்னு கேட்டால் பாஸ்டில் என்ன புரிஞ்சுக்கணும், சரி பக்தி வந்துட்டு வச்சுக்கோங்கோ அவன் அந்த மாதிரி பண்ணவே மாட்டான். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்து என்னை ஒருவன் பஜிப்பானே ஆனால் எப்படி இப்போ ரெண்டும் இருக்க முடியாது, பெருமாளையும் ஆத்மாவும் சேவிச்சுட்டு இருக்கான் பண்ண முடியாது. அதனால் முன்னாடி அப்படி இருந்து அதான் இங்கிலீஷில் சொல்லுவாள் எவ்ரி செயின்ட் ஆஸ் அ பாஸ்ட் எவ்ரி சின்னர் ஆஸ் அ ஃபியூச்சர்னு சொல்லுவாள். எவ்ரி செயின்ட் ஆஸ் அ பாஸ்ட். ரிஷிமோன் நதி மூலம் பார்க்கக்கூடாதுன்ற காரணம் தான், நதினு பிரவாகமாக வந்துடுதுன்னா போய் குளிச்சுடணும், அது எங்கேயிருந்து வேறு ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, ஏன்னா அங்கே போய் பார்த்தோம் வச்சுருக்கோம் நமக்கு குளிக்கலாமா நம்மனு தோணும், வந்துட்டு இருக்கா குளிச்சுடுவோம் தான். யமுனைக்கு போனாலும் அதே கதி தான், எங்கே வருதும் பார்த்தா குளிக்க மாட்டோம். மாதிரி ரிஷின்னு ஆயாச்சா போய் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாலும் பார்க்கக்கூடாது. மாதிரி பக்தாள்னா பக்தால் பாகவதால் தான் நிறைய கதைகள் இதுதான் காட்டுறது. தாச கதைகள்லாம் கூட பார்த்தோம்னா இப்போ நம்ம தொண்டடி புடையவரெலாம் பற்றி கதைகள்லாம் இருக்குது. மொய்யோ மெய்யோ பொய்யோ தெரியாது நமக்கு, ஆனால் கதைன்னு எடுத்துட்டோம்னா அந்த மாதிரி அவளுக்கு சில ஏதோ ஒரு பாப விசேஷத்தினாலே ஏதோ ஒரு இது சம்பவிச்சிருந்தா கூட அதனால் பகவான் அவளை ஒதுக்கறது இல்லை. ஏன்னா பக்தின்ற ஒரு விஷயம் உள்ளே வந்துடுதுன்னு வச்சுக்கோ அதெல்லாம் அவன் பார்க்கறதில்ல. பக்தி தான் கிரைட்டீரியா, முன்னாடி எப்படி இருந்தான்றத பகவான் பார்க்கறதுலன்றதுக்காக தான் தாத்பரியம். அதுக்கு தாத்பரியம் அதுவே அதானே தவிர இப்போ இப்படி இருக்கான் அப்படி இருக்கான்றது அது ஒத்துக்க முடியாத விஷயம், அப்படி கிடையாது. முன்னாடி இப்படி எடுத்துகிட்டு போகிறான், இப்போ என் பக்தனாக இருக்கானா அவனும் எனக்கு வேண்டியவன் தான். இது நமக்கு என்ன இப்போ பிரயோஜனம்னா என்ன தோன்றதுன்னா யாரையாவது நம்ம மாதிரி பார்த்தோம் வச்சுக்கோ
நம்மளை தெரிஞ்சுக்கிற ஒன்று யாரையாவது பார்க்குறோம்னா நமக்கு என்ன தெரியும், பெருமாளை என்ன வச்சுருக்கா தெரியாது. நீ இப்படி இருக்கா, நாலு தெரியும் பக்தனாக போயிட்டான்னா அதனால் அவசரத்தை குறைச்சிக்கலாம். சரிடா, ஏதோ பண்ணுறான், கோவிலுக்கு போகிறோம், ஏதோ பண்ணுறான்ன்றான்னா எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்கா. இவன் போனால் காலால் இல்லை, அங்கே வந்தான் போனான், இதே தான் திருஷ்டியாக இருக்குது எல்லாருக்கும். அங்கே இருக்க வேலை பார்த்துட்டு பெருமாள் அக்செப்ட் பண்ணி போயிட்டுருக்கானா, சிஸ்டமில் ஓடிட்டு இருக்கா, விட்டுட்டோம் அவ்வளோதான். யார் அதை கேட்கணுமோ அவள் கேட்டுட்டு போட்டோம். போகிற வரவாலாம் அவர் இது வச்சுட்டு நிறைய விஷயத்த பெருசு பண்ணிகிட்டு இருக்கார். யாருக்கு பகவான் அதை ஏற்றுக்கிறானா இல்லையா, அந்த அந்த கைண்டில் தான் ஏற்றுக்கிறான். நீ நம்ம பண்ண போகிறோமா, பண்ண போகிறது இல்லை, இன்றைக்கோ ஒரு நாள் போகிறோம், போய் பார்த்துட்டு அங்கேயோ வேகப்பட்ட ஊழலங்கை போகக்கூடாதுன்னா அதெல்லாம் பகவான் டெய்லி சாப்பிட்டுருக்கான், இவன் தான் போட்டுருக்கான் இருக்கு. நம்ம என்ன, நமக்கு தெரியாது இன்றைக்கி இது இருக்கா, நாளைக்கு பத்தரா கூட போகலாம் அப்படின்னு நினச்சிட்டோம்னா நமக்கு வந்து அந்த இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும் தோன்றது அப்படின்னு தோன்றது. சாதுரேவ சமந்தவியா, அவனும் பக்தன் தான், ஸ்ரீ வைஷ்ணவ உத்தமன் தான், சம்யக் விவசிதா ஹி சஹா. அவன் என்ன பண்ணிட்டான், இப்போ நன்னா என்ன ஆசிரியச்சிருக்கான்னு எடுத்துக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டார். இதை மட்டும் முடிச்சுட்டு இன்னைக்கு இதுவும் அதுக்கு அங்கமாக வச்சுக்கலாம், இதுக்கும் அதுக்கு அங்கம். நான் எதையும் பார்க்கறது இல்லைன்னு சொன்னார். சரி, அவன் இதுக்கு முன்னாடி பாஸ்ல அதாவது ஒன்று வந்து பக்தி வராத வரைக்கும் வச்சுக்கலாம், ஒன்று வந்து பக்தி வராத வரைக்கும் எல்லாம் சேம் தான். பக்தி வந்துருத்தனா அவன் எனக்கு பிரியன். ஆ இல்லை, அதான் ஒரு இதில் கிடையாது, ஒரு லெவலில் கிடையாதுன்னா பக்தி இல்லாத ஜனங்கள் ஒரு பக்கம், பக்தியோடு இருக்க ஒரு பக்கம். சரியா, இப்போ பக்தி இல்லாதவர்கள் சமமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டார். ஆனால் பக்தனாக இருந்தால் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் சொன்னார் இப்போ. சரி, இப்போ பக்தனை சமமாக தான் இருக்கேன், நான் ஒன்றும் இது பண்ணல, ஆனால் இவங்ககிட்ட ஸ்பெஷலாக இருக்க காரணம் என்ன, இவன் பக்தனாக இருக்கான் அவ்வளோதான், அதுக்காக நான் அவளை வெறுக்கலையே, நான் அவளை வரவேணான்னு சொல்லியே, நீ வராதப்பா நான் உனக்கு இல்லை அப்படின்னு நான் சொல்லலை. அவன் வரமாட்டேன்றான், அதனாலையும் நான் அவங்ககிட்ட துவேஷ துவேஷிக்கல், நான் எப்போ வருவான்னு காத்துட்ருக்கேன் அவள் தான். ஆனால் பக்தனால் அவன் கிட்டே வந்துட்டான்ல கிட்டக்கு, அதனால் நான் வந்து அவனை ஆசைச்சிருக்கேன்னு சொன்னார். இப்போ ஒரு சந்தேகம் வரலாம், பக்தன் தான் ஆனால் முன்னாடி இப்படிலாம் இருந்தானே, அப்போ பக்தாளுக்குள்ளே இது இருக்கான்னு கேட்டால் கிடையாது, எப்படிப்பட்டனாக இருந்தாலும் பக்தன் பக்தன் தான் அப்படின்ட்டு. ஆக மொத்தம் சமந்தான், அது நமக்கு டவுட்ஸ் வரும் கேட்குறவாளுக்கு. சரி, பக்தனாக இருந்தால் நார்மலாக லோகத்தில் ஒழுங்காக இருப்பான் இல்லையா, ரைட் டைம் சந்தியானம் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவானே, அப்படியே தான் கணக்கா, இல்லை முன்னாடி இவன் எப்படி இல்லாமல் இருந்தானே அப்படின்னா முன்னாடி இருந்துக்கிறது கவலையே இல்லை. ஒன்ஸ் அவனுக்கு அந்த பாவம் வந்துடுத்துனா அவனும் பக்தன் தான். அதான் அப்பிச்சே சுதுராச்சாரா மாம் அனன்யபாக் பஜதே. இப்போ போட்டுக்க பாஷைகளோட இதை படிப்போம் பாருங்கள். தத்ராபி தத்திர தத்திர ஜாதி விசேஷே ஜாத்தானாம் யக சமாச்சாரா உபாதேய பரிஹரணீய ச தஸ்மாத் அதிவிருத்தக அப்படி உக்த பிரகாரண மாம் அனன்யபாக். இப்போ அதுலேயும் கூட ஜாதி விசேஷத்தினாலேயும் இருக்கலாம், அதாவது ஒரு ஜாத்தியில் பிறந்திருக்கான்னு சொன்னால் ஒரு வருணத்தில் அதுக்குண்டா தர்மங்கள் பண்ணணும். இப்போ அந்த வருணாசிரம தர்மத்தை பண்ணாதவன், இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறார். தத்திர தத்திர ஜாதி விசேஷே ஜாத்தானாம் யக சமாச்சார உபாதேய, என்னென்ன குல வழக்கம் இருக்கணும் அந்த குல வழக்கத்தை விட்டவன் இல்லையா. தஸ்மாத் அதிவிருத்தக அப்படி, அதை வந்து கடந்தவன். இப்போ இவன் இதில் பிறந்திருக்கான்னு சொன்னால் இந்த கர்மா தான் அவன் பண்ணலாம், ஆனால் அதுக்கு இல்லாத விஷயத்தையும் அவன் பண்ணியிருக்கான். அது ஒன்று. உக்த பிரகாரண மாம் அனன்ய பாக்கு, அப்படி பண்ணால் கூட சொல்லப்பட்ட வழியில் என்னை அனன்ய பாக்குன்னு சொன்னால் என்னை மட்டுமே பஜனேக பிரயோஜனக பஜதே. அப்படி முன்னப்பண்ண இருந்துட்டு வந்து தாசர்கள் கதைகள்லாம் பார்க்குறோமோ நிறைய பேர் இடத்துல இருந்திருக்கா. அப்போ பன்ஸ் பன்ஸ் ஆனால் பக்தின்னு வந்துருந்து வச்சுக்கோங்க. இந்த ஹரிதாஸ் படம்லாம் எடுத்தால் பாருங்க, அதெல்லாம் எதுக்கு மாதிரி எடுத்து காட்டுறோம், இது மாதிரி காட்டுறதுக்காக தான். பக்தி வந்துருத்துனா, ஞானம் வந்துருத்துனா, பக்தி வந்துருத்துனா அவளோட பாஸ் வந்து இது இரலவெண்ட் அப்படின்னு ஆயிடுறது. பாக்குனா அந்த பக்திக்கு ஒரு பங்கு, அதை அது அதில் ஒரு இது ஷேர். அனன்ய பாக்குன்னு சொல்லிட்டா இல்லாட்டி என்ன மட்டுமே அப்படின்னு அர்த்தம். நான் பண்ணுற பூஜையில் கொஞ்சம் இவருக்கு கொஞ்சம் அவருக்குன்னெலாம் கிடையாது, வேறு பிரயோஜனமே கிடையாது, ஒரே பிரயோஜனம் அது பகவான் மட்டும்தான். இந்த தாத்பரியம் வந்துட்டு அப்படி பக்த பஜனைக்க பிரயோஜனாக பஜேத்து சேத்து சாதுகு ஏவ சகா வைஷ்ணவ அக்ரேசரக ஏவ மந்தவியா. அக்ரேசரகனா ஸ்ரீ வைஷ்ணவ உத்தமன் அர்த்தம். ஆமாம், பகுமந்தவியா பூர்வோக்தி சம இத்தியர்த்தா, பகுமந்தவியன கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு
குத்தக ஏதது சமயக் வியவசித்தா ஈசஹா, ஏன்னா அஸ்ய வியவசாய சுசமீச்சீனா, இப்போ அவனுடைய அந்த பாவம் இருக்கும்னு உழைப்பு இருக்கும்னு பக்திக்கு பிடிச்சி அது வந்து கொண்டாடப்பட வேண்டியது. பகவான் நிகில ஜெகதேக காரணபூத்தா பரபிரம்ம நாராயண சராச்சரபதி அஸ்வாமி மம குரு மம சுகிருத்து மம பரம் போக்கியம் இது சர்வை துஷ்பிராபக அயம் விவசாயி தேனகத்த. இப்படிப்பட்ட நிச்சிதமான எண்ணம் அவன் இருக்கு. என்னன்னா பகவான் நிகில ஜெகதேக காரணபூத்தக அனைத்து உலகத்துக்கும் காரணபூத்தன் இருக்கக்கூடியவன், பரபிரம்மமா இருக்கான் நாராயண், சராசரபதினா சரம் என்ன சராசரங்களுக்கு பத்தியா இருக்கான், அஸ்மத் சுவாமி நமக்கு சுவாமியா இருக்கான், எனக்கும் சுவாமி, மொத்த உலகத்துக்கும் சுவாமி, எனக்கும் சுவாமி, மம குரு எனக்கு குருவா இருக்கான், மம சுகிருத்து முன்னாடி சொன்னாரா இல்லையா அந்த பதங்கள்ல அப்படியே போட்டிருக்காரு. முன்னாடி பார்த்தோமே பிதாமகா, ஆமா வேத்யம் பவித்ரம் சொன்னாலும் அகம் கதுரகம் அது மாதிரி அதை அந்த பதங்கள்லாம் போட்டுட்டார். அப்படி போக்யம் பரம் போக்யம் இது சர்வை துஷ்பிராபக அனைவராலும் அடைவதற்கு துர்லபன்னு சொன்னால் கஷ்டம் அவன் அடையிறது. அப்படி அயம் விவசாய தேனகிருத்தா தத் காரியம் ச அனன்ய பிரயோஜனம் நிரந்தர பஜனம் தஸ்ய அஸ்தி அதஹ சாதுகு ஏவம் பகவந்தவ்ய. அதனால் அவன் கொண்டாடப்பட வேண்டியவன் அப்படின்றார். அஸ்மின் விவசாயே தத் காரிய ச உக்த பிரகார பஜனே சம்பன்னே சதி தஸ்ய ஆச்சார வியதிக்ரம ஸ்வல்ப வைக்கல்யம் இது ந தாவதா அநாதரணீய அப்படி பகுமந்தவ்ய ஏவித்யர்த்தா. இப்போ அவனுடைய ஆச்சார வியதிக்ரமம் இருக்கும்னு பாஸ்ல அதை போய் பெருசாக நினச்சிட்டு பண்ணக்கூடாது, அது நெகிழ்ச்சியல் மிஸ்டேக்காக விட்டுடுறார் அவ்வளோதான். அதுக்கு ஏதோ தண்டனையாக அதை கொடுத்துப்பார், அது அவர் அவருடைய அதீனத்தில் இருக்குது. என்ன பண்ணுவார் கேட்டால் அதை லைட்டாக தண்டனை கொடுக்கலாம் அவளுக்கு, சிக்ஷிச்சு அவளை ஏற்றுப்பார். அதனால் அவளை வந்து நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறார். நனு நாவிரத்தோ துச்சரித்தான் நாசாந்தோ நாசமாகித நாசாந்த மானசோ வாபி பிரஜானேன பிரஜானேன ஏனம் ஆப்னுயாத் இத்தியாதி ஸ்ருதேஹே. பிரஜானேன ஏனம் ஆப்னுயாத், ஞானத்தினால் மட்டுமே பக்தி இதனால் எடுத்துக்கணும்னு சொன்ன ஒரு ஸ்ருதி வாக்கியத்தை காட்டுறார். இத்தியாதி ஸ்ருதேஹே ஆச்சார வித்திக்கிரம உத்தரோத்தர பஜனோத்பத்தி பிரவாகம் நிருணத்தி இது அத்த ஆஹ. அப்படி இருக்கக்கூடிய என்ன ஆகும்னு கேட்டால் உத்தரோத்தர பஜன உற்பத்தி பிரவாகம் பின்னாடி ஏற்படக்கூடிய பக்தியினுடைய உதவி இருக்கணும் அது ஆட்டோமேட்டிக்காக தட் டேக் கேர் ஆஃப் தி பாஸ்ட் மிஸ்டேக்ஸ்னு 31 சொல்ல போகிறார். க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சாஸ்வத் சாந்தி நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானேகி நமே பக்த பிரணஷதி. முக்கியமான இன்னொரு ஒரு கேரண்டி கொடுக்க நமே பக்தா பிரணஷதி, என் பக்தி நான் கைவிட மாட்டேன். அப்படி சுதா துராச்சாரம் இருந்தால் கூட அவனுக்கு வரக்கூடிய பக்தி என்ன பண்ண போகிறது இது எல்லாத்தையும் அழிச்சிட போகிறதுன்னு சாதிக்கிறான். 31 அதை அடுத்த இதில் பார்க்கலாம். கவிதார்த்திகசிம்ஹாய கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹா.